यदि परिशुद्ध नामम वाड़त्तपड़ु मारागट्टे कत्तरुडिय परिशुद्ध नामत्तुके स्तोत्रम उंडागट्टुम निरात्रियिल कर्तविन्दे पादपीठत्तिल आगदरायिरिक्कुन्न एल्लावर्क्कुम वेगमरिन्नवनाय येशु क्रिस्तुविन्दे निस्तुल्यमाय नामत्तिल ഞങ്ങളുടെ സ്നേഹവന്ദനത്തെ അറിയിച്ചുകൊള്ളുകയാ ഇന്റർവ്യൂവിലെ ദൈവസമൂഹത്തിൽ വന്നിരിക്കുന്ന നിങ്ങൾ യാവരെയും തിരുമ്പ ശീകരമായി വരപോകുന്ന കത്രാഗ യേശു ക്രിസ്തുവിന്റെ നാമത്തിൽ നിങ്ങൾക്ക് വാഴ്ത്തുതല്ലി കൊണ്ടുവന്നിരിക്കുന്നു കർത്താവിന്റെ പാദപീഠത്തിൽ കടന്നു വന്ന നിങ്ങളെ എല്ലാവരെയും കരുണാസമ്പന്നനായ ദൈവം അനുഗ്രഹിക്കട്ടെ ദൈവനുടിയ പാദത്തിൽ വന്നിരിക്കുന്ന നിങ്ങൾ എല്ലാവരെയും കത്തർ കൃപയുള്ള ആണ്ടവർ ആശീർവദിപ്പാറാക നമ്മുടെ കർത്താവായ യേശുവിന്റെ മടങ്ങിവരവിനു മുൻപ് വീണ്ടും ഒരിക്കൽ കൂടെ കർത്താവിന്റെ പാദപീഠത്തിൽ കടന്നു വരുവാൻ സ്വർഗം ഇങ്ങനെ അവസരം പ്രദാനം ചെയ്തതോർത്ത് ദൈവത്തെ സ്തുതിക്കുകയാ നമ്മുടെ കർത്താവായ യേശു ക്രിസ്തു തിരുമ്പ ശീകരമായി വരപോകുന്നു അവരുടെ വരികയ്ക്ക് മുൻപാകെ ഇപ്പോഴത്തെ ഒരു തരുണത്തെ കർത്തർ തന്നപടിയാക കർത്താവിനെ സ്തോത്രിക്കുന്നു സംഭവബഹുലമായ ഒരു കാലഘട്ടത്തിലാണ് ഇന്ന് ഞാനും നിങ്ങളും ജീവിക്കുന്നത് അനേക സംഭവങ്ങൾ നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നതാണ് അപ്പോഴത്തെ ഒരു ഉലകത്തിൽ താൻ നിങ്ങളും നാനും വാഴ്ക്കൈ ചെയ്യുന്നു കർത്താവായ യേശു തിരുവായി മുഴിഞ്ഞു പറഞ്ഞതും തന്നെ അനുഗമിച്ച സ്ലീഹന്മാർ നമ്മോട് പറഞ്ഞിട്ടുള്ളതുമായ തിരുവെഴുത്തുകളൊക്കെയും ഭൂമിയിൽ നിവർത്തിച്ചുകൊണ്ടേയിരിക്കുക കത്രാകെ യേശു ക്രിസ്തു അവർകൾ സ്വന്നതും യേശുവിൻ ശിഷ്യരുകൾ സ്വന്നതും അപ്പടിപ്പെട്ട വാക്കുതത്വങ്ങൾ ഇന്ന് നാട്ടിലെ നിറവേറിക്കൊണ്ടിരിക്കുന്ന കാലത്തിൽ നാം ജീവിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നു മുൻകാല പ്രവാചകന്മാർ പ്രവചിച്ച പ്രവചനങ്ങളൊക്കെയും ലോകത്തിൽ സംഭവിച്ചുകൊണ്ടേയിരിക്കുക കടന്ന നാട്ടിലെ തീർക്കദർശനം സ്വന്നതാണ് തീർക്കദർശികൾ തീർക്കദർശനം ഉറയിട്ടതാണ് അന്ത കാര്യങ്ങളും ഇന്ന് നാട്ടിലെ നിറവേറിക്കൊണ്ടിരിക്കുന്നു ആകയാൽ ഇതൊക്കെയും കാണുമ്പോൾ നമ്മുടെ വീണ്ടെടുപ്പ് അടുത്തു എന്നറിഞ്ഞ് നമുക്ക് തലകളെ ഉയർത്തി നമ്മുടെ രാജാവിനെ എതിരേൽപ്പാൻ സ്വർഗം നമ്മെ സഹായിക്കട്ടെ ആകവേ ഇതെല്ലാം നാം പാർക്കുമ്പോൾ നമ്മുടെ മീറ്റ് சீக்கிரமாக சமீபித்திருக்கிறேன் நாம் அறிந்து நம்முடைய தலைகளை நாம் உயர்த்துவோமாக நம்மை அழைக்கிற தேவன் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் துறமுகத்தை நம்மை கொண்டு போய் எத்திக்கும் அவருடைய உண்மை நித்தியம் என்கிற அந்த வாசலுக்குள்ளாக நம்மை பிரவேசிக்க அது செய்யும் ദൈവത്തിന് മഹത്വം ഉണ്ടാകട്ടെ കത്തർക്ക് മഹിമയുണ്ടാകട്ടും നാം നമ്മുടെ മീറ്റിംഗിന്റെ രണ്ടാം രാത്രിയിലേക്ക് കടന്നു വന്നിരിക്കുകയാണ് നമ്മുടെ കൂട്ടത്തിൻ രണ്ടാമത് ഇരവ് കൂട്ടത്തിലേ നാം കടന്നു വന്നിരിക്കുന്നു നമ്മുടെ മീറ്റിംഗിന്റെ പ്രാരംഭ നിമിഷം തുടങ്ങി ഇതുവരെയും ദൈവത്തിന്റെ സാന്നിധ്യം നമ്മൾ അനുഭവിച്ച് അറിഞ്ഞുകൊണ്ടേയിരുന്നു നമ്മുടെ കൂട്ടത്തിൻ രണ്ടാം നാളിലെ തുടക്കം മുതൽ ഇതുവരേക്കും ദൈവനുടിയ സമൂഹത്തെ നാം അനുഭവിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നു കർത്താവായ യേശുവിനെ പാടി സ്തുതിപ്പാനും ദൈവത്തിന്റെ നന്മകളെ ഓർക്കുവാനും സ്വർഗം നമുക്ക് അവസരം നൽകി കത്രാകെ യേശു ക്രിസ്തുവെ പാടി തുതിക്കവും അവരുടെ നന്മകളെ ധ്യാനിക്കവും പരലോകം നമുക്ക് ഉദവി ചെയ്തത് രണ്ടോ മൂന്നോ പേരുടെ നാമത്തിൽ എവിടെ കൂടിയാലും അവരുടെ മധ്യയെ കടന്നു വരാം എന്നുള്ള വാറ്റത്തെ പ്രകാരം ഉയർത്തുവന്ന യേശുവിന്റെ സാന്നിധ്യം നമ്മുടെ പന്തലിൽ നിറഞ്ഞു നിൽക്കുന്നത് ഓർത്ത് ദൈവത്തെ സ്തുതിക്കുക ഒരു പേരോ മൂന്ന് പേരോ എന്നുടേ സമൂഹത്തിൽ കൂടി വരുമ്പോഴും ഞാൻ ഇരിക്കരെന്നു சொன்ன കത്രാ യേശു ക്രിസ്തു ഉയർത്തെഴുതിൽ വല്ലമയോട് കൂടി കർത്തരനുള്ള മത്തിലെ വന്നിരിക്കാർ ആകിയാലും കത്ര സ്തോത്രിക്കരെ കരുണാസമ്പന്നനായ ദൈവം നമ്മെ എല്ലാവരെയും അനുഗ്രഹിക്കട്ടെ കൃപയുള്ള കർത്തർ നാം യാവരെയും ആശീർവദിപ്പാറാക കഴിഞ്ഞ രാത്രിയിൽ നാം ചിന്തിച്ചു കൊണ്ടിരുന്നത് ദൈവം മനുഷ്യനെ വിളിക്കുന്നു എന്നുള്ളതിനെ കുറിച്ചായിരുന്നു இரவிலே கத்தர தேவன் மனிதனை அழைக்கிறார் கூப்பிடுகிறார் என்று சொல்லி அந்த விஷயத்தை தியானித்தோம் பத்தனாய தாவீது பாடுனு சூரியன்டே உதயம் தொடங்கி அஸ்தமனம் வரையும் தெய்வம் വിളിച്ചു கொண்டே இருக்கியா பரிசுத்தமான தாவீது இப்படி சொல்லுகிறார் சூரியன் உதய திசை தொடங்கி அது அஸ்தமன திசை வரைக்கும் பூமியில் உள்ள எல்லா மனிதரையும் கர்த்தர் கூப்பிடுகிறார் என்று ஒரு நீதி சூரியன் ரோகோபசாந்தியோடு கூட உதிக்கும் என இயேசு ஜெனிக்கும் முன்பு பிரவாசகனாய மலாக்கி பிரவசிச்சிருந்த மலாக்கி கர்த்தராக இயேசு கிறிஸ்து பிறப்பின் முன் பாகவே அவன் தீர்க்கதரிசனம் சொன்னான் நீதியின் சூரியனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிறையிலே அவ தெய்வீக சுகம் இருக்கிறது என்று தெய்வத்தின் மகத்துவம் உண்டாகட்டே கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் கர்த்தாவாய் இயேசுவின் ஈ லோகத்திலேக்குள்ள ஆகமனம் யாதிருஷிகமாயிருந்தில்ல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் தோன்றினாரே அது தற்செயலாக நடந்த ஒரு காரியம் அல்ல பாவம் செய்து பரதீச நஷ்டப்பட்ட மனுஷனே உத்தரிக்குக என்னும் தெய்வத்தின்டே பத்ததியோட ஏற்றும் பிரதானப்பட்ட பாகமாயிருந்து യേശുവിന്റെ മനുഷ്യാവതാരം കത്രാകെ യേശു ക്രിസ്തു ഇന്ന് ഉലകത്തിൽ വന്നത് പാപം ചെയ്ത് പരദീസയെ നഷ്ടമായി പെടുത്തിനാണ് ദേവനുടിയ മനുഷ്യരെ മീറ്റുംപടിയാക കത്രാകെ യേശു ക്രിസ്തു തോന്നിയാ ദൈവത്തിന്റെ പരിശുദ്ധ നാമം വാഴ്ത്തപ്പെടുമാറാകട്ടെ കത്രുടിയ പരിശുദ്ധ നാമത്തിന് സ്തോത്രം ഉണ്ടാകട്ടും കഴിഞ്ഞ രാത്രിയിൽ ചിന്തിച്ചുകൊണ്ടിരുന്ന വേദഭാഗത്തിലേക്ക് നമുക്ക് നമ്മുടെ ശ്രദ്ധയെ കൊണ്ടുവരാം കടന്ന നാളിൽ നാം ധ്യാനിച്ചതാണ് അത് ദേവനുടിയ വസനത്തെ നാം പിന്നെ ധ്യാനിപ്പോമാക ദൈവം മനുഷ്യനെ വിളിക്കുന്നു ദേവൻ മനുഷ്യനെ അഴൈക്കറ സൂര്യന്റെ ഉദയം തുടങ്ങി അസ്തമനം
நிரம்பரேயும் விளிச்சுகொண்டிருக்கிறார். சூரியன் உதைக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை வரைக்கும் பூமியை கூப்பிடுகிறார். ஈ சூரியன் கர்த்தாவா இயேசுவான. இந்த சூரியன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். அவருடைய பிரபா மானவராசியிலேக்கு எத்திய கிருபையான. அவருடைய வெளிச்சம் அவருடைய பிரகாசம் மனிதனை வந்து சேர்ந்திருக்கிறது. அவருடைய கிருபை நம்மில் உதிச்சு என்னானு பவுலோஸ் பரையின்னது. அவருடைய கிருபை நம்மிடத்திலே வெளிப்பட்டது என்று பவுல் பேசுகிறார். ஆகையால் ஈ கிருபையுடைய வாதில் அடையும் வரையும் தேவன் மனுஷனை விளிச்சுகொண்டிருக்கிறார். ஆகவே இந்த கிருபையின் வாசல் அடைபெறும் வரைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதனை கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். கழிஞ்ச ராத்திரியில் விளிக்கிற தெய்வத்தின் ஒரு ரூபரேக நம்முடைய மனசில் நாம் வரைச்சு. சென்ற இரவிலே கர்த்தர் எப்படி மனிதனை அழைக்கிறார் என்பதை குறித்து நாம் சிறிதாக தியானித்தோம். நம்மை விளிச்ச தெய்வம் ஆரே என்னுள்ளது கழிஞ்ச ராத்திரியில் நாம் சிந்திச்சு. கர்த்தர் யாரை அழைக்கிறார், நம்முடைய தேவன் அழைக்கிறாரே, நம் தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். நம்மை விளிக்கிற தெய்வம் ஆரே என்னுள்ளது கழிஞ்ச ராத்திரியில் நாம் சிந்திச்சு. நம்மை அழைக்கிறாரே அந்த தேவன் யார் என்பதை குறித்து சென்ற இரவிலே நாம் தியானித்தோம். நம்மை விளிக்கிற தெய்வம் விசுவஸ்தனான. நம்மை அழைக்கிற தேவன் அவர் உண்மை உள்ளவர். அவருடைய விசுவஸ்தத மேகங்களோளம் எத்துனதான். அவருடைய உண்மையானது வானத்தையும் சென்று சேருகிறது. அவன் நம்முடைய முன்காமிகளாய பலரையும் விளிச்சு என்ன கழிஞ்ச ராத்திரியில் நாம் சிந்திக்க உண்டு. முன்பிருந்த பரிசுத்தவான்களையும் அநேகரும் அப்படி கூப்பிட்டார் என்று நாம் பார்த்தோம். தெய்வத்தின் மகத்தம் உண்டாகட்டே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பவுலோஸ் சிலுவையில் பரையினு அவന്റെ விளியுடைய உத்தேசம் எந்த என்று நீங்கள் அறியணும். பரிசுத்த அப்போஸ்தலர் சொல்லுகிறார், எதற்காக உங்களை அழைத்தார் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். கழிஞ்ச ராத்திரியில் வாய்ச்ச திருவெழுத்திலேக்கு நமக்கு நம்முடைய சிரத்தையை கொண்டு வர. சென்ற இரவிலே நாம் வாசித்ததான அந்த வசனத்திற்கு நேராக நம்முடைய சிந்தைகளை நாம் திருப்புவோம். 50 சங்கீர்த்தனத்தின் பிராரம்ப வரிகள் வாசித்தார். 50 சங்கீதம் அதனுடைய முதலாவது வசனத்தை நாம் வாசிப்போம். வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் வசனித்து சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை வரைக்கும் உள்ள பூமியை கூப்பிடுகிறார். தெய்வத்தின் மகத்தம் உண்டாகட்டும், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சூரியன் உதயம் தொடங்கி அஸ்தமனம் வரையும் தெய்வம் விழிச்சு கொண்டிருக்கிறார். சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை வரைக்கும் அவர் பூமியை கூப்பிடுகிறார். 1900 வருஷங்களுக்கு அப்புறம் நீதி சூரியன் பேதலகேயம் என்ற பட்டணத்தில் உதிச்சு. 1900 வருஷத்துக்கு முன்பாக இந்த நீதியின் சூரியன் பெத்லகேயம் இடத்திலே அது தோன்றின. அவன் கிருபா பூமியிலேக்கு சொரிஞ்சொழுகி அவருடைய கிருபை பூமியிலே அவர் பெய்ய செய்தார். ஆ கிருபையுடைய வாதில் அடையும் வரையும் தெய்வம் மனுஷனை விழிச்சு கொண்டே இருக்கிறார். அந்த கிருபையின் வாசல் அடைய போகிறது, அது வரைக்கும் அவர் கிருபை அவர் அழைத்து கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார். பவுலோஸ் சிலுவையில் பரையின வாக்குகள் இங்கேயான. பரிசுத்த அப்போஸ்தலன் சொல்லுகிற வார்த்தைகள் இவை. அவன் விழியுடைய ஆசை எந்த என்று நீங்கள் அறியணும். அவர் எதற்காக உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை அந்த நோக்கத்தை நீங்கள் அறிய வேண்டும். அவன் விழி பிரகாரம் ஆ விழிக்கு யோக்கியமாமண்ணம் நீங்கள் ஜீவிக்கணும். அவள் அழைத்திருக்கிறாரே அந்த அழைத்துக்கு ஒத்த வண்ணமாக உங்கள் வாழ்க்கை இருக்க வேண்டும். கழிஞ்ச ராத்திரியில் ஈ திருவெழுத்தின் ஆழம் நாம் சிந்திச்சு கொண்டே இருந்தோம். சென்ற இரவிலே இந்த வசனத்தினுடைய ஆழத்தை நாம் தியானித்துக் கொண்டிருந்தோம். மனசாட்சியத்திலும் நியாயப்பிரமாண யுகத்தில் உள்ள அநேகரே தெய்வம் மனசாட்சி காலத்திலும் அப்படிப்பட்ட பல காலத்திலும் பல மனிதர்களை கர்த்தர் அழைத்துக் கொண்டிருந்தார். அவன் கிருப கொடுத்து என்று நாம் சிந்திச்சு. அதன் பிறகு நோவா என்ற ஒரு மனிதனை கர்த்தர் கூப்பிட்டு அவனுக்கு கிருபை பாராட்டினார் என்று படித்தோம். சேஷம் தெய்வம் அபிரகாம் என்னொருவனை விழிச்சு விசுவாசத்தால் நீதீகரிச்சு. அதன் பிறகு ஆபிரகாம் என்ற ஒரு மனிதனை கர்த்தர் அழைத்து விசுவாசத்தினாலே அவனை நீதிகரித்தார், நீதிமானாய் மாற்றினார். மோசே என்னொருவனை விளிச்சிட்டு தெய்வத்தின் பிரமாணங்கள் அவന്റെ பக்கൽ பூமியில் நல்கி. மோசே என்ற மனிதனை கர்த்தர் அழைத்து அவன் மூலமாக சட்டங்களை கர்த்தர் பூமியிலே மனிதருக்கு அருளி செய்தார். தாவீத் என்னொருவனை விளிச்சு இஸ்ரவேலின் ராஜாவாக்கி தீர். தாவீத் என்ற ஒரு மனிதனை கர்த்தர் அழைத்து அவனை இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவாக மாற்றினார். அவனோடு தெய்வம் நிச்சல கிருப கொடுத்து அவന്റെ சந்ததி இனியும் சிம்மாசனத்தில் இருக்குவென்னு வாக்குத்தம் நல்கி. அவனை கர்த்தர் அழைத்து கிருபைகளை தரந்து உன்னுடைய தலைமுறையானது தேவனுடைய சிம்மாசனத்தில் எப்பொழுதும் நீடிக்கும் என்று அருள் செய்தார். தெய்வத்தின் மகத்தம் உண்டாகட்டே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இனி அநேகரே தெய்வம் விளிக்கே உண்டாய். இதை போன்ற அநேகரையும் கர்த்தர் அழைத்தார். நம்முடைய கர்த்தாவா இயேசு லோகத்தில் ஆயிருக்கும்போ, நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருந்த பொழுது அவன் 12 விளிச்சு என்னானு பைபிள் பரையின. அவன் 12 பேரை அழைத்தார் என்று பார்க்கிறோம். பிற்காலத்து பவுலோசிரியா என்னொருவனை விளிச்சு கடைசியாக அவர் பவுல் என்றவரையும் அழைத்திருக்கிறார். ஈ அந்திய காலத்து ஈ கிருபை
யுகத்தின் அந்தியத்தில் தேவம் என்னையும் நீங்களையும் விளிச்சிரிக்கியா. இந்த கிருபையின் காலத்திலே கடைசி காலத்தில் வந்திருக்கிற உங்களையும் என்னையும் கத்தர் அடைக்கிறார். நாம் இரண்டு காரியமான ஆழத்தில் படிக்கின்றியது. நாம் இரண்டு காரியங்களை அதனுடைய ஆழத்தை நாம் படிக்க வேண்டும். ஒன்று, நம்மை விளிக்கின்றவன் ஆரான? ஒன்று, நம்மை அழைத்தவர் யார்? இரண்டு, நம்மை விளிச்சதின்றல் உதேசம் என்றான். இரண்டாவது, நம்மை அழைத்தாரே அதனுடைய திட்டம், அதனுடைய நோக்கம் தான் என்ன? கழிஞ்ச ராத்திரியில் நம்மை விளிச்ச தேவத்தின்ற பத்ததியுடைய ஒரு சரிய பாகம் நாம் சிந்திச்சு. சென்ற இரவிலே கத்தரே எதற்கு நம்மை அழைத்தார் என்று அந்த நோக்கத்தைக் குறித்து சிறிதளவு நாம் தியானித்தோம். அப்போஸ்தலனாய பவுலோசிலிகா பருகியான். அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்லுகிறார். தேவன் நீங்களை விளிச்சது ஏசுவின்ற சமாதானம் நீங்களுடைய கிருதையங்களில் வாடட்டே. ஏசு உங்களை அழைத்தது கூப்பிட்டது அவருடைய தேவனுடைய சமாதானம் உங்கள் இருதயத்தில் ஆளுகை செய்யும்படியாகத்தான். நீங்களுடைய ராஜாவ ஆ சமாதானத்தின்ற பிரபுவாய் தீரட்டே. உங்களுடைய ராஜா அவர் சமாதானத்தின் பிரபுவாகவே இருக்கட்டும். ஏசுவின்ற சமாதானம் நீங்களில் வாடட்டே. ஏசுவின் சமாதானம் உங்கள் இருதயத்தில் ஆளுகை செய்யட்டும். ஆ சமாதானம் ஒரு நதி போல நீங்களில் ஒழுகி எத்தட்டே. அந்த சமாதானம் ஒரு நதியை போன்ற அது பாய்ந்து உங்கள் இருதயத்தில் வரட்டும். ஆ சமாதானம் நீங்களை பாவக்கரைகளை நீக்கி நீங்களுடைய மேல் வாழட்டே. அந்த சமாதானம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாவத்தின் கரைகளை மாற்றி உங்கள் வாழ்க்கையில் ஆளுகை செய்யட்டும். நீங்களுடைய ஜீவிதத்தை ஆக்கிரமிக்கின்ற சிந்தா மண்டலத்தின் மீதே ஆ சமாதானம் வாழட்டே. உங்களுடைய சிந்தை மண்டலத்தில் போராடி கொண்டிருக்கிறதான எல்லா வல்லமைக்கும் அதிகமாக அந்த சமாதானம் ஆளுகை செய்யட்டும். ஏசுவின்ற சமாதானம் நீங்களுடைய கிருதயத்தில் வாழட்டே. அதினாயிட்டல்லோ நீங்கள் விளிக்கப்பட்டிருக்கிறது. ஏசுவின் சமாதானம் உங்கள் இருதயத்தில் ஆளுகை செய்யட்டும், அதற்காகவே உங்களை அழைத்திருக்கிறார். இந்த ராத்திரியில் நமக்கு சிந்திக்கின்றது. இன்று இரவிலே நாம் சிந்திக்க போகிற காரியம், தேவன் நம்மை எந்தினானு விளிச்சிருக்கின்றது. தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்? நம்மளாரும் யாதிருஷ்யமாய் மார்க்கத்தில் வந்தவரல்ல. நாம் தற்செயலாக இந்த மார்க்கத்தில் வந்து விட்டோம் என்று யோசிக்க கூடாது. நாம் தெய்வத்தால் விளிக்கப்பட்டவரா? நாம் தேவனால் ஒருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தெய்வம் நம்மை விளிக்கும்போ நம்மை குறிச்சுள்ள பத்ததிகள் வளரே ஆழமேறியதாயிரு. தேவன் நம்மை அழைத்த பொழுது நம்மை குறித்துள்ளதான் திட்டம் பெரியது. ஒன்னு, இ பூமியில் ஆயிருக்கும்போ நாம் பிராபிக்கின்ற நன்மைகள் உண்டு. ஒன்று, இந்த பூமியில் இருக்கும் பொழுது நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மைகள் சிலது. இரண்டு, நம்முடைய இயேசு பூமியில் ராஜாவாய் வாழும்போ நாம் அவனோடு கூட ஆயிருக்கின்ற அவஸ்தை உண்டு. ஒன்று, நாம் இந்த பூமியில் இருக்கும் பொழுது கர்த்தராக இயேசு கிறிஸ்து ராஜாவாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இயேசு பூமியில் ராஜாவாய் இருக்கும்போ, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ராஜாவாக இருக்கும் பொழுது நாமும் அவனோடு கூட பூமியில் வாழணும் என்னுள்ளது தெய்வத்தின் வெளியுட பாகமா. நாம் அவரோடு கூட சேர்ந்த ராஜாக்கன்மாராக நாமும் வாழ்க்கை நாமும் அரசாட்சி செய்ய வேண்டும் என்று அவர் திட்டம் வைத்திருக்கிறார். நித்தியதையுடைய கவாடம் துறக்கும்போ, நித்தியம் என்கின்ற அந்த வாசல் திறக்கப்படும் பொழுது நாம் கர்த்தாவாய் இயேசுவின்ற மகத்தம் பிராபிச்சு நித்தியதையில் சேரணும் என்னுள்ளது தெய்வம் நம்மை விளிக்கின்ற பத்ததியான். நாம் தேவனுடைய மகிமையை பெற்ற தேவனுடைய மகிமையை பெற்ற ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் திட்டம் வைத்திருக்கிறார். பூமியில் ஆயிருக்கும்போல் தெய்வம் நம்மை விளிச்சதின் ஒரு உதேசம் உண்டு. ஆகவே இந்த பூமியில் இருக்கும் பொழுது தேவன் நம்மை அழைத்திருக்கிறாரே, அந்த நோக்கம் இருக்கிறது. இயேசு தாவீதின் சிம்மாசனத்தில் ராஜாவாயிருக்கும்போல் நாம் ஆயிருக்கணும் என்றுள்ளது தெய்வபிள்ளையுடைய உதேசமா. இயேசு கிறிஸ்து தாவீதின் சிங்காசனத்திலே ராஜாவாக இருக்கிறார், நாமும் அந்த சிங்காசனத்தை அடைய வேண்டும் என்று சொல்லி அவர் வாஞ்சிக்கிறார். இயேசு நித்தியதையில் எத்தும்போல் நாம் அவன் மகத்தம் பிராபிக்கணும் என்றுள்ளது தெய்வம் நம்மை விளிச்சதின் உதேசமா. அந்த நித்தியத்தை இயேசு கிறிஸ்து சென்றடையும் பொழுது நாமும் அதை சென்றடைந்து அவரோடு கூட வாழ்கை செய்ய வேண்டும் என்றும் அவர் வாஞ்சிக்கின்றார். நமக்கு அதன் சுருக்கமாக ஒரு பாகம் சிந்திக்க, அதை குறித்து நாம் சுருக்கமாக இன்றைக்கு நாம் தியானிப்போம். தேவன் நம்மை எந்தினு விளிக்கணும்? கர்த்தர் எதற்காக நம்மை அழைக்கிறார்? அப்போஸ்தலனாய பத்ரோசு பரகியான? அப்போஸ்தலனாகிய பேதுரு இப்படி சொல்லுகிறார், நீங்கள் அனுகிரகம் பிராபிப்பானல்லோ விளிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆசீர்வாதம் பெறவே உங்களை அழைத்திருக்கிறார். அதுகொண்டு நீங்கள் ஆரேயும் சபிக்கிறது. ஆகவே நீங்கள் யாரையும் சபிக்கவே கூடாது. தெய்வம் நீங்களை எந்தினு விளிச்சு? கர்த்தர் உங்களை எதற்காக அழைத்திருக்கிறார்? நீங்கள் விளிக்கப்பட்டதா? இயேசுவின் சமாதானம் நீங்களில் வாழானான். உங்களை கர்த்தர் அழைத்திருக்கிறது தேவனுடைய சமாதானம் உங்களில் ஆளுகை செய்ய முடியாது. இயேசு நீங்களை விளிச்சதா? நீங்கள் பூமியில் அனுகிரகிக்கப்படானா? இயேசு கிறிஸ்து உங்களை அழைத்திருக்கிறது இந்த உலகத்தில் பூமியிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக. 1 பேதுரு 3 அத்தியாயம் 9 வாக்கியத்தில் வரும்போ, 1 பேதுரு 3 அதிகாரம் 9 வசனத்தை வாசிக்கும் பொழுது அவிடே விசுத்த பத்ரோஸ் പറയുന്നു, அந்த இடத்திலே பரிசுத்தனாகிய பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் அனுகிரகத்தினாயிட்டல்லோ விளிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆசீர்வாதம் சுதந்திரிக்கப்படுவே நீங்கள் அழைத்திருக்கிறார். அதுகொண்டு நீங்கள் ஆரேயும் சபிக்கிறது. அதற்காக நீங்கள் யாரையும் சபிக்கவே கூடாது. யானும் நீங்களும் எந்தினானு விளிக்கப்பட்டிருக்கிறது.
நீங்களும் நானும் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? அவள் பூமியில் ஏசுவினால் அனிங்கிரகிக்கப்படான் விளிக்கப்பட்டவரா? பூமியிலே ஏசு முகாந்தரமாக, ஏசுவின் மூலமாக நாம் ஆசிர்வதிக்கப்பட வேண்டுமென்பதற்காக. இந்த பூமி சபிக்கப்பட்டதான். இந்த பூமி ஒரு சபிக்கப்பட்ட பூமியாகும். தேவன் பூமியை சபிச்சு. இந்த பூமியை கர்த்தர் சபித்தா. ஓ, முள்ளும் பறக்காரியும் கிளர்த்து. முள்ளுகள் கிளம்பு வரட்டும் என்று சொன்னார். முள்ளும் பறக்காரி முள்ளுகளும் முள்ளுகளும் முற்றிடிகளும் வரட்டும் என்று சொன்னார். தேவத்தின் மகத்தம் உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஏஸ், தேவன் பூமியை சபிச்சு. தேவன் இந்த பூமியை சபிக்கிறார். அங்கனே பூமி சாபயோகியமாய் போய். அப்படி இந்த பூமி சாபமுள்ள விதாக மாறிவிட்டது. என்னால் நம்மட கர்த்தாவாய் ஏசு லோகத்திலேக்கு வந்து. ஆனால் நம்மட கர்த்தராக ஏசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தா. ஏசு ஈ லோகத்திலே தன்னை தௌத்தியங்கள் எல்லாம் திகச்சு. ஏசு கிறிஸ்து தாம் இந்த உலகத்திலே செய்ய வேண்டிய எல்லா காரியங்களும் செய்து முடித்தார். அவனை ஏல்பிச்ச எல்லா காரியங்களும் திகச்சு. அவரை செய்யக்கூடிய அவருக்கு மேல் வைத்திருந்த எல்லா கடமைகளும் அவர் செய்து முடித்தார். ஏசு பிதாவின் அடுக்கலேக்கு போகியா. ஏசு பிதா இருக்கிற அதே இடத்திலே சென்று சேர்ந்தார். தன்னை அவசான நிமிஷமாயப்போ. அவருடைய கடைசி நிமிடத்திலே. அவன் தன்னை கரங்கள் உயர்த்தி சீஷன்மாரே அனுங்கிரகிச்சு. ஏசு அவருடைய கரங்களை நீட்டினவராக அவருடைய சீஷர்களை ஆசீர்வதிக்கிறார். லூக்கோசின் சுவிசேஷம் 21 அத்தியாயம் 50 வாக்கியத்தில் வரும்போது. லூக்கா 21 அதிகாரம் 24 அதிகாரம் 50 வசனத்தை வாசிக்கும் பொழுது. ஏசு கரங்கள் உயர்த்தி அவரை அனுங்கிரகிச்சு. அந்தரத்திலே ஏசு கரங்களை நீட்டினவராக சீஷர்களை ஆசீர்வதிக்கிறார். வாய்சார். பின்பு அவர் பெத்தானியா வரைக்கும் அவர்களை அழைத்துக் கொண்டு போய் தம்முடைய கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார். கைகள் உயர்த்தி அவரை அனுங்கிரகிச்சு. கைகளை நீட்டி ஆசீர்வதித்தார். ரெண்டு கைகளிலும் ஆணிப்பாடுகள் உண்டாய். அவருடைய இரண்டு கைகளும் ஆணிகள் பாய்க்கப்பட்டதான. பாடுகளான நம்மை அனுங்கிரகத்திலேக்கு நடத்திய அந்த ஆணைகள் பாயப்பட்ட அந்த தழும்புகள் அவர் கையில் இருக்கிறது. ஒன்றாமத்தை ஆதாம் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டு போய். ஒன்றாமது ஆதாம் நிமித்தமாக பூமி சபிக்கப்பட்டு போனது. என்னால் இரண்டாமத்தை ஆதாமாய் ஏசு போல் நம்மை அனுங்கிரகிக்கியா. அதன் பிறகு இரண்டாவது ஆதாமாகிய கர்த்தராக இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். சீஷர்மார் சுற்றி நிற்கிறார். சீஷர்கள் சுற்றி இருக்கிறார்கள். இயேசு இரட்சையுடைய சுவிசேஷம் அறிவிக்குவான் அவரோடு ஆவிசப்படுகிறார். இயேசு கிறிஸ்து இரட்சிப்பின் சுவிசேஷத்தை நீங்கள் சென்று அறிவீங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் சகல சிருஷ்டிகளோடும் பிரசங்கிக்கணும். நீங்கள் சகல சிருஷ்டிகளோடு நீங்கள் பிரசங்கிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவரே பிதாவின்டேயும் புத்திரன்டேயும் பரிசுத்தாத்மாவின்டே நாமத்தில் ஸ்நானம் கழிப்பிச்ச என்ற சிஷ்யன்மாராக்க. விசுவாசிக்கிறவர்களை பிதாவும் குமாரனும் பரிசுத்தாவியனும் நாமத்திலே ஞான ஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது பரஞ்ச ஒரு வலிய தௌத்தியம் அவரை ஏல்பிச்சு. அப்படி சொல்லி பெரிய ஒரு கடமையை அவர்கள் மேல் வைக்கின்றார். அதனுசேஷம் அவரை அனுங்கிரகிச்சு. அதன் பிறகு அவர்களை ஆசீர்வதிக்கிறார். தெய்வ மக்களே, தெய்வம் நம்மை விளிச்சதா இயேசுவினால் அனுங்கிரகிக்கப்படானா. தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் மூலமாக நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஈ அனுகிரகம் என்னுள்ளது எல்லாரும் ஆகிரகிக்கின்றதாம். இந்த ஆசீர்வாதம் என்று சொல்லக்கூடியது எல்லாரும் வாஞ்சிக்குவது. இந்த லோகத்தில் 100 மதங்கள் உண்டு. இன்றைக்கு உலகத்திலே 100 மதங்கள் இருக்கின்றன. எல்லா வலிய வலிய மத கிரந்தங்கள் உண்டு. எத்தனையோ மதத்தை சொல்லக்கூடிய பெரிய புஸ்தகங்கள் எல்லாம் தோன்றி இருக்கின்றன. மத குருக்கன்மார் உண்டு. மதத்தை போதிக்கிற பல குருக்கள் இருக்கிறார்கள். மனுஷனோடு அனுகிரகத்தின் காரியமானு பரையின். எல்லாரும் மனிதரை பார்த்து ஆசீர்வாதத்தை குறித்தே பேசி எல்லா மதங்களும் ரெண்டு காரியமானு பரையின்றது. எல்லா மதங்களும் இரண்டு காரியங்களை சொல்லி வருகிறது. ஒன்று, பூமியில் நம்ம அனுகிரகிக்கப்பட வேண்டும். ஒன்று, இந்த பூமியிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று. இரண்டு, ஈ லோக ஜீவிதத்தின் அப்புறம் நமக்கு ஒரு சொர்க்கம் கிட்டணும். இரண்டாவது, இந்த உலகத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதிலே சொர்க்கம் கிடைக்க வேண்டும், பரலோகம் கிடைக்க வேண்டும். எல்லா மனுஷரும் ஆகிரகிக்கின்றதான். இதையெல்லாம் மனிதர்கள் எல்லாரும் வாஞ்சிக்கிறார்கள். ஈ பூமியில் அவர் அனுகிரகிக்கப்பட வேண்டும். இந்த பூமியிலே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். மரணானந்தரம் அவருக்கு சொர்க்கம் லபிக்கணும். மரணத்துக்கு பிறகு அவர்களுக்கு பரலோகம் கிடைக்க வேண்டும். அதுகொண்டு எல்லா மனுஷரும் அனுகிரகத்தினாய் வாஞ்சிக்கியா. ஆகவே எல்லா மனிதர்களும் ஆசீர்வாதத்திற்காக அவர் வாஞ்சிக்கிறார்கள். இந்த அனுகிரகத்தினாய் மனுஷன் எந்தெல்லாம் கடின அத்வானங்கள் செய்யணும். இந்த ஆசீர்வாதத்துக்காக மனிதன் மிகவும் கடினமாக உழைக்கிறான். ஈ அனுகிரகத்தினாய் மனுஷன் புண்ணிய ஸ்தலங்களில் போகும். இந்த ஆசீர்வாதத்திற்காக புண்ணிய இடங்களை தேடி நாடி ஓடுகிறார். அனுகிரகத்தின் வேண்டி அவன் வளர கஷ்டதைகள் அனுபவிக்கிறான். ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளும்படியாக பலவிதமான துன்பத்தை அவன் பெற்றுக் கொள்கிறான். எந்தான பைபிள் பறையின் அனுகிரகம். ஆனால் வேத புஸ்தம் சொல்லுகிறான் ஆசீர்வாதமோ. இந்த ராத்திரியில் நமக்கு தெய்வத்தோடு ஆவிசப்படன்ற ஒரு விஷயம் உண்டு. இன்று இரவிலே தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு காரியம். நீ என்னை விளிச்சது அனுகிரகம் பிராபிப்பானா? கர்த்தாவே, நீர் என்னை அழைத்தது என்னை ஆசீர்வதி. அதுகொண்டு பூமியிலே ஒரு சாபத்தினும் என்ற மேல் அதிகாரம் இல்ல. ஆகவே இந்த பூமியிலே என்னுடைய வாழ்க்கையிலே சாபத்திற்கே இடம் இல்லை. நான் பூமியில் அனுகிரகிக்கப்படான் விளிக்கப்பட்டவனா. இந்த பூமியிலே நான் ஆசீர்வதிக்கப்பட
வரும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஒரு சாப சக்திக்கும் என்னமேல் அதிகாரமில்லை. ஆகவே ஒரு சாபத்தின் வல்லமைக்கும் என்பேர் அதிகாரமில்லை. ஆ வஜனம் எத்தனைபேர் விசுவாசிக்கணும்? அந்த வசனத்தை எத்தனைபேர் விசுவாசிக்கணும்? என்னை விளிச்ச தேவன் விசுவாசனா. என்னை அடைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவன் என்னை விளிச்சது அனுக்கிரகத்தினால். அவர் என்னை அடைத்தது ஆசீர்வாதம். இந்த சபிக்கப்பட்ட பூமியில் நான் அனுக்கிரகிக்கப்படும். இந்த சபிக்கப்பட்ட பூமியிலே நான் ஆசீர்வதிக்கப்படும். என்னை விளிச்சது அனுக்கிரகத்தினால். கர்த்தரே அழைத்தது நான் ஆசீர்வாதமாக இருக்க. ஒரு சாப சக்திக்கும் என்னை பின்தொடரான் சாத்தியமல்ல. ஒரு சாபத்தின் வல்லமையும் என்னை பின்தொடர்ந்து வர முடியாது. எத்தனை தெய்வ மக்கள் அது விசுவாசிக்கணும்? எத்தனை தேவஜனங்கள் அதை விசுவாசிக்கிறீர்கள்? என்ன தெய்வம் என்னை அனுக்கிரகத்தினான விளிச்சதா? என்னுடைய தேவன் என்னை ஆசீர்வதிக்கும்படியாகவே அழைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறவர் வலது கரை உயர்த்தி பிடிச்சா. விசுவாசிக்கிறவங்களை வலது கரத்தை உயர்த்தி காட்டுங்கள். ஈ ராத்திரி நமக்கு விசுவாசத்தோட ஏற்று பறையாம். இன்று இரவிலே விசுவாசத்தோட நாம் அறிக்கை செய்வோம். தெய்வம் என்னை விளிச்சிருக்கிறது. தேவன் என்னை அழைத்திருக்கிறார். என்னை விளிச்சவன் விசுவாசனா. என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் என்னை விளிச்சது அனுக்கிரகத்தினால். அவர் என்னை ஆசீர்வதிக்கும்படியாக அழைத்திருக்கிறார். அதுவண்ட ஒரு சாப சக்திக்கும் என்னமேல் அதிகாரமில்லை. ஆகவே சாபத்தின் வல்லமைக்கு என்மேல் அதிகாரமே இல்லை. விசுவாசிக்கிறவர் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா பறஞ்சாட்டு. ஹல்லேலூயா சொல்லுங்கள். தெய்வத்தின் மகத்துவம் உண்டாகட்டும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நான் திருவெளிச்சத்தை உங்களோடு பரஞ்சு கொண்டிருக்கும்போது. நான் தேவனுடைய வசனத்தை உங்களிடத்தில் சொல்லி கொண்டிருக்கும்போது. ஆ வசனம் காதுகளில் வந்து கேட்கும்போது. உங்களுடைய காதுகளே அந்த வசனம் வந்து சேரும்போது. நீங்கள் ஈ வசனம் இதயம் கொண்டு ஏற்று பரஞ்சு கொண்டே இருக்க. இந்த வசனத்தை உங்கள் வாயிலே நீங்கள் அறிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா சாப சக்தி நம்மை விட்டு போகட்டும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சாபமும் வல்லமையும் போகட்டும். நம்மை விளிச்சது அனுக்கிரகத்தினால். காரணம் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறாரே ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படியாக. தெய்வம் நீங்களை எந்தினு விளிச்சிருக்கிறோம். தேவன் உங்களை எதற்காக அழைத்திருக்கிறார்? எப்பொழுதும் அதினெதிராய் ஒரு துஷ்ட சக்தி உண்டு. கர்த்தரை ஆசீர்வதிக்கும்படி அழைத்திருக்கிறார். ஆனால் எப்பொழுதும் அதற்கு விரோதமாக ஒரு துஷ்ட வல்லமை கிரியை செய்கிறது. ஒரு எகனஸ் பவர் உண்டு. ஒரு எதிர்மறையான ஒரு வல்லமை கிரியை செய்கிறது. நீங்களே தெய்வம் சமாதானத்தினு விளிச்சுவோம். கர்த்தர் உங்களை சமாதானத்திற்காக அழைத்திருக்கிறார். அதினெதிராய் ஒரு பாபேல் நிற்புண்டு. அப்படி என்றால் அதற்கு விரோதமாக ஒரு பாபேலே காத்திருக்கிறது. தெய்வம் நீங்களை அனுக்கிரகத்தினாய் விளிச்சுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்திற்காக அழைத்தாரா? அதினெதிராய் ஒரு சாபத்தின் எரிகோ நிற்புண்டு. அதற்கு விரோதமாக சாபமுள்ள எரிகோவே காத்திருக்கிறது. பாபேல் தகரட்டு. அந்த எரிகோ தகரட்டும். பாபேல் தகரட்டும். கலகத்தின் பாபேல் தகரட்டு. அந்த கலகம் உண்டாக்குற பாபேல் உடைந்து போகட்டும். ஆ சாபத்தின் எரிகோ இயேசுவின் நாமத்தில் தகரட்டு. அந்த சாபத்தின் எரிகோ இயேசுவின் நாமத்தில் உடைந்து எறியப்படும். நம்மை விளிச்சது அனுக்கிரகத்தினால். கர்த்தர் நம்மை ஆசீர்வாதம் பெறும்படியாக அழைத்திருக்கிறார். தெய்வம் நம்மளோடு எந்து பரஞ்சு. கர்த்தர் நம்மளோடு என்ன சொன்னார்? நீ புறத்து போகும்போது நீ அனுக்கிரகிக்கப்படும். நீ வெளியே போகும்பொழுது ஆசீர்வதிக்கப்படுவார். நீ அகத்தேக்கு வரும்போது நீ அனுக்கிரகிக்கப்படும். நீ உள்ளே வரும்பொழுது நீ ஆசீர்வதிக்கப்படுவார். எஸ் நமக்கு ஆ வசனம் விசுவாசிக்கலாம். ஆம் அந்த வசனத்தை நாம் விசுவாசிப்போம். புறத்து போகும்போது நான் அனுக்கிரகிக்கப்படும். நான் வெளியே போகும்பொழுது நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். நான் அகத்தேக்கு வரும்போது நான் அனுக்கிரகிக்கப்படும். நான் உள்ளே வரும்பொழுது நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். என்னை விளிச்ச தெய்வம் விசுவாசனா. என்னை அழைத்த தேவன் அவர் உண்மையுள்ளவர். ஒரு சாப சக்தி நம்மை பின்கமிக்கிறது. ஒரு சாபத்தின் வல்லமை நம்மை பின்தொடர்ந்து வரக்கூடாது. அப்போஸ்தலனாய பவுலோஸ் கொரிந்தியருக்கு லேகனம் எழுதும்போல். அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் கொரிந்தியருக்கு அது நிருபம் எழுதும் பொழுது தேகம் இங்கே ஒரு வாக்கு பரையினோ. அந்த நிருபத்தில் இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லுகிறார். தெய்வ பரிஞானத்தின் விரோதமாய் நிற்கும் சக்திகள். தேவனுடைய அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற வல்லமைகள். அப்போ தெய்வத்தின் பரிஞானமான நீங்கள சமாதானம். அப்படி என்றால் தேவனுடைய ஞானம் தான் சமாதானம். ஆ ஞானத்தின் விரோதமாய் ஒரு சக்தி நிற்புண்டு. அந்த புத்திக்கு விரோதமாக ஒரு வல்லமை நிற்கிறது. இனியும் தெய்வத்தின் அனுக்கிரகத்தின் விரோதமாய் மற்றொரு சக்தி நிற்புண்டு. அப்படி என்றால் ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக ஒரு வல்லமை நிற்கிறது. பட்சே நம்மை விளிக்கிறவன் விசுவாசனா. ஆனால் நம்மை அழைக்கிறவரோ உண்மை உள்ளவர். நம்ம செய்ய வேண்டியது என்ன அறியாமோ? நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பூமியில் யாரையும் சபிக்கிறது. பூமியிலே யாரையுமே நான் சபிக்க கூடாது. பலருக்கும் இது அறிஞ்சுகூடா? இது பலருக்கும் தெரியாது. சில மாதாபிதாக்கன்மார் குஞ்சுகளை சபிச்சுகளை. சிலர் பெற்றோர்கள் அவர்கள் பிள்ளைகளை சபித்து விடுகிறார்கள். நம்ம ஒரிக்கலும் செய்துகூடா? நாம் ஒருபோதும் அது செய்யக்கூடாது. நம்ம அனுக்கிரகத்தின் விளிக்கப்பட்டவரா? காரணம் என்னவென்று சொன்னால் நாம் ஆசீர்வாதம் பெறும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அங்கேயே பத்ரோஸ் பரையினது. அப்படியே பேதுரு சொல்லுகிறார். அனுக்கிரகத்தினாய் நீங்கள் விளிக்கப்பட்டவரா? ஆசீர்வாதத்திற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். யாரையும் சபிக்கிறது. நீங்கள் யாரையும் சபிக்க கூடாது. இல்ல நீங்கள் சபிச்சால் நீங்கள் சபிப்பீர்கள் என்றால் அனுக்கிரகம் உங்களுக்கு நஷ்டமாய் போகும். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களை விட்டு நஷ்டமாய் போய்விடும். எப்பொழுது நமக்கு உண்டாயிருக்கும் அந்த சிந்தை எப்பொழுதும் நமக்கு இருக்க வேண்டும். நமக்கு அடுத்த பாகத்துக்கு கடந்து போக. அடுத்த பாகத்துக்கு நாம் செல்வோமாக. எந்த ஆயிருக்கும் நமக்கு லபிக்கும் அனுக்கிரகம். நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம் தான் என்ன?
ஏசுவின் ரெட்டத்தால் வீண்டெடுக்கப்பட்டவரே. ஏசுவின் ரெட்டத்தினால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். வீண்டெடுக்கப்பட்டவரே. ஏசுவின் ரெட்டத்தால் மீட்கப்பட்டவர்களே. எந்தானு தேவன் நமக்கு தெரிந்த அனிங்கிரகம். கத்தர் நமக்கு தருகிற ஆசீர்வாதம் தான் என்ன? வேத புஸ்தகத்தில் அனிங்கிரகங்களுடைய ஒரு நீண்ட நர எழுதிட்டுண்டு. வேத புத்தகத்திலே ஆசீர்வாதத்தைக் குறித்து பெரிய பட்டிகளே இருக்கிறது. அநேகரே தேவன் அனிங்கிரகிச்சிட்டுண்டு. அநேகரே கத்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். தூதன்மார் அனிங்கிரகிச்சிட்டுண்டு. தேவ தூதர்கள் ஆசீர்வதித்திருக்கிறார்கள். விசுத்தன்மார் அனிங்கிரகிச்சிட்டுண்டு. பரிசுத்தவான்கள் ஆசீர்வதித்திருக்கிறார்கள். அப்பன் மக்களை அனிங்கிரகிச்சிட்டுண்டு. தகப்பன் மகனை ஆசீர்வதித்திருக்கிறார். பெரியவன் சிறியவனை அனிங்கிரகிச்சிட்டுண்டு. பெரியவன் சிறியவனை ஆசீர்வதித்திருக்கிறார். நம்முடைய எல்லாருடையும் ஆகிரகமானு மற்றுள்ளவர் நம்மையொன்னு அனிங்கிரகிக்கணும். நம்முடைய ஆசையெல்லாம் அதுதான், மற்றவர்கள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். என்னையொன்னு அனிங்கிரகிக்கணுமே நம்மளோடு பறையாறும். என்னை ஆசீர்வதிக்க வேண்டுமே என்று நாம் சொல்லுவோம். தெய்வத்தின் மகத்தம் உண்டாகட்டே. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டே. என்னையொன்னு அனிங்கிரகிக்கணுமே. என்னையொன்னு ஆசீர்வதிக்க. எந்தாயிருக்கும் தெய்வம் நமக்கு தெரிந்த அனிங்கிரகம். கர்த்தர் நமக்கு தருகிற ஆசீர்வாதம் என்ன? தெய்வத்தின் மகத்தம் உண்டாகட்டே. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டே. திருவெழுத்தின் ஆழங்கள் நம்ம படிக்கும்போ, தேவனுடைய ஆழங்களை நாம் படிக்கும்பொழுது, அநேக நீதிமான்மாருடைய அனிங்கிரகத்தை குறித்து நமக்கு காணாம். அநேகர் நீதிமான்மாரைக்கு அவர்களை குறித்த வசனத்தில் வாசிக்கிறோம். மனசாட்சியத்தில் ஜீவிச்ச ஒரு நீதிமானாயிருந்து யாக்கோபு. மனசாட்சி காலத்திலே ஜீவித்ததான மனிதன் யாக்கோபு. தெய்வத்தின் மகத்தம் உண்டாகட்டே. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டே. யாக்கோபு மனசாட்சியத்தில் ஜீவிச்ச ஒரு நீதிமானாயிரு. யாக்கோபு மனசாட்சி காலத்திலே ஜீவித்த ஒரு நீதிமான். ஆ காலகட்டத்தில் ஜீவிச்ச நீதிமான்மார கணத்தில் ஏற்றும் வேதனை அனுபவிச்ச நீதிமான் யாக்கோபாயிரு. அந்த காலத்திலே ஜீவித்த நீதிமான்மார்களே மிகவும் அதிக துன்பம் ஏற்றவன் இந்த யாக்கோபு. தெய்வத்தின் மகத்தம் உண்டாகட்டே. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டே. ஒருபாடு பிரதிசந்திகளும் மானசிய சங்கர்ஷங்களும் யாக்கோபு அனுபவிச்சு. எத்தனையோ சங்கடங்கள், எத்தனையோ துன்பங்கள், வேதனைகள் அவனுக்கு வந்தது, அவன் வாழ்க்கையிலே வந்தது. தன்னுடைய ஜீவிதம் அலைஞ்சு திரிஞ்ச ஒரு ஜீவிதமாயிரு. அவனுடைய வாழ்க்கை மிகவும் சிறுமையாக, மிகவும் சிதறடிக்கப்பட்டவர் வாழ்க்கையாக இருந்தது. ஒருபாடு மானசிய சங்கர்ஷங்கள் அனுபவிச்சு. அநேக மனதிலும் பலவிதமான தொந்தரவுகளை அவன் அனுபவித்தான். பஷே தெய்வம் ஒரிக்கலும் கைவிட்டிருந்தில்ல. ஆனால் ஒருபோதும் கர்த்தர் அவனை கைவிடவில்லை. பிரத்யேக சாகஜீரியத்தில், ஆனால் ஒரு குறிப்பான ஒரு நேரத்திலே, அவன் பிரதியோகி என்ன வண்ணம் அவன் சகோதரன் அவனை எதிரிட்டு வந்து, அவனுடைய பகஞ்சன் என்ன விதத்திலே அவனுடைய சகோதரன் அவனை எதிர்கொண்டு வருகிறார். சகோதரனாக ஏசாவை எதிரிட்டு வருகிறா. அவனுடைய சகோதரனாகிய ஏசா அவனுக்கு விரோதமாக வருகிறார். ஏசாவு வருந்து என்று கேட்டுவோ. அந்த ஏசா வருகிறான் என்று கேட்டபொழுது அவன் ஏற்றவும் பயப்பட்டு வரச்சு போய், அவன் அதிகமாக அவன் பயந்து நடுங்கினான். அவன் தெய்வத்தோடு பிரார்த்திக்கிறா. அவன் தேவனை பார்த்து அவன் ஜெபிக்கிறான். தெய்வமே நீ என்னை அனுங்கிரகிக்கணுமே. தேவமே தேவனே என்னை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த ராத்திரி ஆ பிரார்த்தனையோடு ஆயிருக்கணும் நீங்கள் தெய்வ சன்னிதியில். இந்த இரவிலே அந்த ஜெபத்தோடு நீ தேவ சமூகத்தில் இருக்க வேண்டும். தெய்வமே என்னை அனுங்கிரகிக்கணுமே. தேவனே என்னை ஆசீர்வதியும். தான் பிரார்த்திச்சு கொண்டிருக்கும்போ, அவன் அப்படி ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது, ஒரு தெய்வ தூதன் போகிறார். இதோ ஒரு தேவ தூதன் போகிறார். அவன் தெய்வ தூதனானு யாக்கோபு அறிஞ்சிருந்தில்ல. அது தேவ தூதன் என்று யாக்கோபு அறியாமல் இருந்தார். யாக்கோபு அவனை கயறி பிடிச்சு, யாக்கோபு அவனை கட்டி பிடித்தார். பிடிச்சிட்டு எந்த பரஞ்சு அவன் கட்டி பிடித்து என்ன சொன்னா? நீ என்னை அனுங்கிரகிச்சல்லாத ஞான் நின்னை விடத்தில்ல. நீர் என்னை ஆசீர்வதிக்காமல் போனால் உண்மை நான் விழேன். நீ என்னை அனுங்கிரகிக்கணமே. நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். நீ என்னை அனுங்கிரகிக்கணமே. நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். ராத்திரி முழுவதும் பிரார்த்திக்கிறான். அவன் ராத்திரி முழுவதும் அவன் ஜெபிக்கிறான். உற்பத்தி புஸ்தகத்திலேக்கு வரும்போ, ஆதிகாகம் புஸ்தகத்தில் வரும்பொழுது 32 அத்தியாயம் 38 வாக்கியத்தில், தெய்வத்தின் மகத்தம் உண்டாகட்டே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டே, அவிடே யாக்கோபு ஆவிசப்படுகையானா, அந்த இடத்திலே யாக்கோபு இப்படி கேட்கிறார், தெய்வமே நீ என்னை அனுங்கிரகிக்கணமே. தேவனே நீர் என்னை ஆசீர்வதியும். யாக்கோபின் எந்த அனுங்கிரகமாய் வேண்டியது? அப்பொழுது யாக்கோபு என்ன ஆசீர்வாதம் தேவைப்படுகிறது? யாக்கோபின் சம்பத்து வேணுமோ? அவனுக்கு சம்பத் ஆஸ்தி வேணுமா? அவன் ஆடு மாடுகள் வேணுமோ? அவனுக்கு ஆடுகள் மாடுகள் தேவையா? அவனுக்கு தாசி தாசன்மார் வேணுமோ? அவனுக்கு தாசன்மார் தாசிகள் வேண்டுமா? அவன் ஆரோக்கியம் உள்ள ஒரு சரீரம் வேணுமோ? அவனுக்கு ஆரோக்கியம் உள்ள ஒரு சரீரம் வேணுமா? இதொன்னும் அவனுக்கு வேண்டாம். இல்லை, அதெல்லாம் அவனுக்கு வேண்டாம். காரியம் அதெல்லாம் அவன் உண்டு. காரணம் அதெல்லாம் அவனுக்கு இருக்கிறது. அவன் 20 வருஷம் முன்பே ஈ வழி போயதான். 20 வருஷம் முன்பாக இந்த வழியில் அவன் சென்றான். அப்பொழுது அவன் கையில் ஒரு வடி மாத்திரமே உண்டாயிருந்துள்ள. அப்பொழுது அவன் கையிலே வெறும் கோல் மாத்திரம் தான் இருந்தது. இப்போது அவன் திரிய வருகிறான். இப்பொழுது அவன் திரும்பி கடந்து வருகிறான். அவன் எல்லா சம்பத்துகளும் உண்டு. இப்பொழுது எல்லா ஆஸ்தியும் கிடைத்து விட்டது. அவன் ஆடு மாடுகள் உண்டு. ஆடுகள் மாடுகள் எல்லாம் கிடைத்து விட்டது. தாசி தாசன்மார் உண்டு. அவனுக்கு தாசர்கள் எல்லாம் கிடைத்து விட்டார்கள். ஆகியமாரும் மக்களும் உண்டு. அவருக்கு மனைவியும் பிள்ளைகளும் பிறந்தார்கள். அவனுக்கு பௌமியமாய் ஒரு அனுங்கிரகம் வேண்டும்.
venda. Alle eduthan badiyana aasirvadangal vendave venda. Pache ippal avan oru shathru unda. Anal ippurudho oru paganjan irukkara. A shathruvinde sabda avanade kaadil kelkaya. Andha paganjanin sattathay avan kaadilil kettukkara. Avan parayinu yakobe ninne naan konnukalay. Avan soligran yakobe avan naan kondrupada pogiri. 20 varsham munbu paranya vaakkaan idha. 20 varadangal kumunbaga ketta sattamda. Adi yakob orkan thudangi. Adi yakobe ketta thudangina. Appol yakobinde ullam varachu. Appurudhi yakobin ullamo nanukkandrathu. Yakob parayinu nee enne aningrahikanaame. Yakob soligran andavare neer ennay aasirvadikavendu. Nee enne aningrahikanaame. Neer ennay aasirvadikavendu. Endhan appol avishamaya aningraha. Appurudhi avanukke thevaippadukkara aasirvadam enna. Bhoomiyamaya sambathalla. Eduthan badiyana kara aasti alla. Logaparamaya sambathiyangal alla. Ulagapragaramana irukkadaana panamalla. Avane samharipan verinna shathruvinde meelulla vittidala. Avanay kondrukuyumadiyaga avan pinthodundavarkadaana shathruku viravadaaga. Yesavinde kail ninnulla vittidala. Yesavinde karathilirundhu pettakollakudiyay vittidala. Avan ippol oru vittidala avishava. Avanikippurudhi thevaippadukkara vittidala. Priya deva vaidale. Priya devanudiyay pillay. Ee raatri devam ninne siyoonil ninnan aningrahikku. Indiravu kartar kartaruni siyoonilana aasirvadippa. Ah aningrakam ninne jeevithathinte vittidala irikku. Andha aasirvadam un valkayke adu vittidayaga. Varshangalai ninne bharikina ah duchasakti ee raatri ninne vittu pogu. Yettaniyo varadangalaga unakkaviravadamaga merkondrukkadaana andha dusta vallamay idho unai vittu pogappogu. Avan oru yesavine pola ninne bayappaduthukaya. Andha pisasu unai yesavay pola bayappaduthikondrukkara. Nee edho onnine bayappadukaya. Nee edho oru varai parthi nee bayindavandrukkara. Ee raatri devam ninne aningrahikumbal. Indiravu kartar unai aasirvadikumbal. Ah aningrakam ninne jeevithathinte vittidala irikku. Andha aasirvadam un valkayin vittidalayaga. Iduvaru nee pisajin adimiya irikka. Iduvaraikkum nee pisasukka adimiya. Pache innu thodangi pisajinane kadimiya irikku. Anal indru mudalo pisasu unakkadimiya irukkapogadu. Ninne vilikina devam vishasen. Unne alakkara devan unmai ullava. Avan ninne aningrakathinana vilichirikku. Avar unai aasirvadikappadumadiyaga. Ah aningrakam ninne vittidala irikku. Andha aasirvadam unakku vittidalayaga. Oruvache adhor andhagare shaktiya irikka. Adu oru vela iruttin vallamaya irukkala. Alle ninne bayappaduthun almaava irikka. Adu oru vela anjappa bayappaduthukkara vallamaya irukkala. Ninne ekanthathil adu ninne pranane vettayadundunda irikka. Nee unudiyay tanamay tanimayile unai vettayadukkara vallamaya irukkala. Ennal ee raatri adil ninne ninakku vittidali tharu. Anal indiravu andha vallamayilirundhu kartar unai viduvikappogara. Oru manushinte vadiil devathinu prasadam thoniyaa. Oru manidhanudiyay vadiigal kartarukku priyamendra. Ah nichayamayum avande shathruvine avanodu nirappikku. Unmayaga avanudiyay shathrukalay kartar inayasayva. Yettara devamakkal vishasikunnu. Yettanaya deva pillagala viswasiikkara. Enne devam aningrakathinu vilichada. Kartar ennay aasirvadikkaga arikkithirukkara. Ee raatri avan ninne aningrahikku. Indiravu ennay avar aasirvadikappogara. Varshangalai ennod edirittinilkunna yesavindya almaava enikku keeladangi tharu. Yettaniyo varadangalaga andha enakku viravadamaan kriyaseegara andha yesavin vallamay idho naan merkollapogiri. Adu vishasikinavar karangal uyertipidichad. Adu viswasiyar karangalay uyertunga. Devam ninne aningrakathinu vilichada. Devan ennay aasirvadikkaga. Ee raatri avan ninne aningrahikku. Indiravu avan aasirvadikappogara. Ah aningrakam enikku vittidala irikku. Aasirvadanun vittidalayaga irukkapogara. Ah shathru yettara belavanu agattu. Andha shathru yettara periyavanaga belavanaga. Avan yettara valiyavanu aikollattu. Belavu periyavanaga irukkattu. Yesu mugandhanam enikku jayam undaagu. Yesuvin mulavaga enakku jayam kadaikka. Ah yoga shaktiyadamel enikku jayam undaagu. Andha vallamayin mele enakku jayam undaagappogara. Ah yoga shaktiyadamel jayam undaagu. Andha vyadiin mele enakku jayam perappogara. Ah bayathinte mele enikku jayam undaagu. Andha bayathin mele enakku jayam naan perappogara. Ah avijaya shaktiyadamel enikku jayam undaagu. Andha mandala tandrathin vallamay mele jayam perappogara. Ah saava shaktiyadamel enikku jayam undaagu. Andha saavathin vallamayin mele naan jayam perappogara. Vishasikinavar karangal uyertiru halleluya parunjattu. Karangal uyertu halleluya solunga. Ee raatri devan ningalai aningrahikkattu. Indiravu kartar ungalai aasirvadipparaga. Ah aningrakam ningalda jeevithathinte vittidala. Andha aasirvadam ungal valkayin vittidalayaga irukkapogara. Devathinu magattam undaagattu. Kartarukku magimay undaagattu. Naan oru naal ee kaariyam prasangichundeyir. Oru naalile indha visyaathai naan prasangithukondu. Ah front pageil frontil vanna oral irunnu. Ennekku mumbaga oral vandha ukkandrar. Adheyagam varshangal kumbu kuwaitil joliyai. Yettaniyo varadangal mumbaga var kuwaitile avarku vele jo vele irundhadu. Joliil aayirikkin kalatha. Avar anga vele seethukundrathu bodhu. Thanun thande seegidharun kuda chernavu oru cheriya mochanam nadathi. Avarum nanbarum seyrundhu thiridinargal oru thirtu velele idupattargal. Than moshichadala. Ah avar thiridavellai. Pache than arinjitta adu meelil arichilla. Avar arindhar anal mel adigaranidhu solavellai. Devathinu magattam undaagattu. Kartarukku magimay undaagattu. Adu logathil macha
ആരും അറിഞ്ഞിരുന്നുമില്ല അത് മറ്റൊരു യാർ ഉലകത്തിൽ യാർക്കുമേ തെരിയാത് എന്നാൽ പിൽക്കാലത്ത് ആ ശക്തി തന്നെ ലീഡ് ചെയ്യാൻ തുടങ്ങി ആണാ അതിൻ പിറകോ അന്ത വല്ലമയ ഇവരെ മേൽക്കൊണ്ടത് നാഥാൻ ഒരു നല്ല നീതിമാനായ മനുഷ്യനാണ് ഇവർ നീതിമാനാക ഒരു മനുഷ്യൻ പക്ഷേ തനിക്ക് അഭിഷേകത്താൽ നിറയപ്പെടാൻ ഒക്കത്തില്ല ആണാ അഭിഷേകത്തിനാൽ ഇവരെ നിറയവേ മുടിയവില്ലായി അഭിഷേകത്താൽ നിറയപ്പെടാൻ ഒക്കത്തില്ല അഭിഷേകത്തിൽ ഇവർ നിറയ മുടിയവില്ലായി ഞാൻ വലിയ ആഗ്രഹത്തോടെ വരും ഇവർ പെരിയ വാഞ്ചയോട് വരുവ കണ്ണുനീരോടെ കരഞ്ഞുകൊണ്ടിരിക്കും അവർ കണ്ണീർ ചിന്തി അവർ ജപിപ്പാർ താൻ വളരെ വയോധനായി അവർ വയസ്സെന്തവരാക മാറിനാർ എന്നിട്ടും തനിക്കൊരു വിടുതലില്ല എന്താലോ അവർക്ക് വിടുതല എന്നതേ ഇല്ല അപ്പോൾ ഒരു രാത്രിയിൽ ഞാൻ ഇത് പറഞ്ഞുകൊണ്ടേയിരുന്നു ഒരു ഇരവിലെ ഞാൻ ഇതായി പ്രസംഗിച്ചുകൊണ്ടിരുന്നു ഓ സിയോനെ നിന്നെ അനുഗ്രഹിക്കും കർത്തർ സിയോനെ നിന്നെ ആശീർവദിപ്പാൻ ആ അനുഗ്രഹം നിനക്ക് വിടുതലായിരിക്കും ആ ആശീർവാദം നിനക്ക് വിടുതലായിരിക്കും ഞാൻ ഈ കാര്യം പ്രസംഗിച്ചുകൊണ്ടിരിക്കുമ്പോൾ എന്ത വിഷയം ഞാൻ പേശിക്കൊണ്ടിരുന്നപ്പോൾ പെട്ടെന്ന് ആ മനുഷ്യൻ പൊട്ടിത്തെറിക്കാൻ തുടങ്ങി ഉടനെ അവർ അധികമായി സത്തം പെട ആരംഭിച്ചു പെട്ടെന്ന് താൻ ആത്മാവിൽ നിറയാൻ തുടങ്ങി അവർ ആവിയിൽ നിറയാൻ ആരംഭിച്ചു ഏതോ കെട്ടഴിഞ്ഞു പോയി ഏതോ അവർ കരുന്നതാണ് കട്ടുകൾ അറുതുപോയി മീറ്റിംഗ് കഴിഞ്ഞ് എന്റെ അടുക്കൽ വന്നു മീറ്റിംഗ് മുറിഞ്ഞ കൂട്ടം മുറിഞ്ഞോട് വളരെ നന്ദി പറഞ്ഞു അവർ അധികം നന്ദി എന്നോട് പറഞ്ഞു പതിനാറ് വർഷമായി അവരുടെ പതിനൈന്ത് വർഷങ്ങളാണത് ഞാൻ ഈ ഭാരം ചുമക്കുകയത്തെ സുമന്നുകൊണ്ടേ വന്ന് പിശാചന്റെ മനസാക്ഷിയെ വേട്ടയാടിക്കൊണ്ടിരുന്നു പിശാസ് എന്നുടേ മനസാക്ഷിയെ വേട്ടയാടിക്കൊണ്ടിരുന്നു എനിക്ക് ദൈവത്തിൽ സന്തോഷിക്കാൻ കഴിഞ്ഞിരുന്നില്ല ദേഹത്തിലെ എന്നാൽ കലികൂറ മുടിയാമലിരുന്നത് ഞാൻ മനോവേദനയോടെയാണ് മീറ്റിംഗിന് വന്നത് എന്നുടേ മനസ്സിലെ മികവും ഭാരപ്പെട്ടവനാകാൻ അപ്പോൾ ദൈവം എന്നോട് പറഞ്ഞു അപ്പോഴത്തെ കർത്തരന്റെ അടുത്ത് എനിക്ക് പകരമുള്ള ഒരുവനല്ലേ ഈ പറയുന്നത് എനിക്ക് ബദലാക ഇവൻ ചൊല്ലുകാണ് എനിക്ക് പകരമാണ് നിന്നോട് അവൻ പറയുന്നത് എനിക്ക് എന്നിടത്തിൽ ചൊല്ല വേണ്ടും ആനാൽ എനിക്ക് ബദലാക ഉന്നിടത്തിൽ അവൻ ഇന്ന് രാത്രി നിന്നെ അനുഗ്രഹിക്കുക ഇന്ന് ഇരവിലെ ഉന്നെ ആശീർവദിക്കപ്പോ ആ ബന്ധനം അഴിയട്ടെ അന്ത കട്ടുകൾ ഉന്നിടത്തിൽ നിന്ന് അറുതുപോകട്ടെ സ്വർഗം ക്ഷമിച്ചിരിക്കുന്നു ഇതോ പരലോകം എന്നെ വന്നിത്തിരിക്കുന്നത് ദൈവം മറന്നിരിക്കുന്നു ദൈവം പാപത്തെ മറന്നിരിക്കുന്നു ആകയാൽ നീ നിന്നോട് തന്നെ ക്ഷമിക്കുക ഉന്നയേ മന്നിത്തു വിട് നീ അത് മറന്നു കളയുക നീ അതായി മറന്നു വിട് ആ ശബ്ദം കേട്ടുടനെ അന്ത സത്യത്തെ അവൻ കേട്ടപ്പോഴും ബന്ധനം തകർന്നു പോയി അവനുടേ കട്ടുകൾ എല്ലാം അറുന്നു പോയി വിട്ടു കുറെ വർഷങ്ങൾക്ക് മുൻപ് താൻ മരിച്ചു പോയി എത്രയോ ചില മരണങ്ങൾക്ക് മുമ്പ് അവൻ മരിച്ചു പോയി വിട്ട പക്ഷേ താൻ എന്നോട് പറഞ്ഞു അവർ എന്നിടത്തിൽ ഇപ്പൊ എത്രയോ വർഷമായി ഈ ശക്തി എന്നെ ഭരിക്കുക എത്രയോ വർഷങ്ങളായി ഇന്ന വല്ലമ എന്നെ മേൽക്കൊണ്ടു വന്നത് ആത്മാവിൽ നിറയുന്ന ഉടനെ എന്നെ ബ്രേക്ക് ഇട്ട് കളയും ഞാൻ ആവിയിൽ നിറയുമ്പോഴും ഉടനെ അവനെ അമുക്കി നിർത്തിവിടും എന്നെ സത്താൻ നിത്യം ദണ്ഡിപ്പിക്കുക നിത്യനിത്യമാക കാലകാലങ്ങളാക എന്നെ അവൻ അടിമപ്പെടുത്തി വെച്ചിരുന്ന ദൈവം എന്താ പറഞ്ഞത് അപ്പോഴത്തെ കർത്തർ എന്നെ സൊന്ന എനിക്ക് പ്രതിപുരുഷനായ ഒരുവനാണ് ഇപ്പോൾ നിന്നോട് പറയുന്നത് ഞാൻ എനിക്ക് ബദലാക ഒരു പ്രതിനിധിയാക ഒരുത്തർ വന്ന് ഉന്നിടത്തിൽ ചൊല്ലുകരാ നിന്റെ പാപം ക്ഷമിച്ചിരിക്കുന്നു ഉന്നടിയ പാപം മണ്ണിക്കപ്പെട്ടിരിക്കുന്നത് ദൈവം ക്ഷമിച്ചു കർത്തർ ഉന്നെ മണ്ണിത്ത സ്വർഗം മറന്നു പരലോകം ഉന്നെ മറന്നത് ആകയാൽ നീ നിന്നോട് തന്നെ ക്ഷമിക്കുക നീ ചെയ്തത് മറന്നെടുക്കുക ആകയാൽ നീയെ ഉന്നയെ മണ്ണിത്തു വിടും നീ അത് മറന്നു കളയുക നീ തന്നെ മറന്നു വിട് ഉടനെ ആ മനുഷ്യന്റെ ആ കഷ്ടം വിട്ടുപോയി ഉടനെ അന്ന മനീതനിക്കുന്ന അന്ന കഷ്ടം എന്നെ വിട്ടുപോയി ആത്മാവിൽ നിറഞ്ഞ് സന്തോഷിച്ചു അവൻ ആവിയിൽ നിറഞ്ഞ് കളികൂർന്ന ഒരു വിടുതലുണ്ടാകും ഒരു വിടുതല ഉണ്ടാകും വർഷങ്ങളായി ആ ശക്തി നിന്നെ ലീഡ് ചെയ്യുന്നുണ്ടായിരിക്കാം എത്രയോ കാലങ്ങളാക അന്ത വല്ലമയ ഉന്നെ പിടിച്ച് മേൽക്കൊണ്ടിരിക്കലാ യേശാവിന് മടങ്ങി പോകണം എന്നുണ്ട് യാക്കോബിന് മടങ്ങി പോകണം എന്നുണ്ട് യാക്കോബോക്കോ തിരുമ്പി പോക വേണ്ടും ആശയി പക്ഷേ യേശാവ് ഓർക്കുമ്പോൾ പേടിക്കുകയാണ് ആനാൽ യേശാവെ പാർക്കുമ്പോഴും അവൻ ഭയന്ന് നടു അവൻ എന്നെ കൊന്നുകളയും അവൻ എന്നെ കൊണ്ടുപോട്ട് വിടുവാൻ അവൻ എന്നെ കൊണ്ടുവിടുവാൻ രാത്രിയിൽ അങ്ങനെ ആരെങ്കിലും ഭയപ്പെടുന്നുണ്ടോ ഇന്റെ ഇരവിലെ അപ്രിയപ്പെട്ട ഭയം യാർക്കാവത് ഇരിക്കുന്നത് ഈ രാത്രി നീ നിന്നോട് തന്നെ ഏറ്റു പറഞ്ഞ ഇന്റെ ഇരവ് ഉന്നോടെ ഉണ്ണുക്കളാക നീ അറിക്ക ദൈവം എന്നെ അനുഗ്രഹത്തിനാണ് വിളിച്ചിരിക്കുന്നത് എന്നുടേ ദേവൻ എന്നെ ആശീർവദിക്കപ്പെടുമ്പോഴിയാക അഴിച്ചിരിക്കുന്നത് ദൂതൻ യാക്കോബിനോട് ചോദിച്ചു ദേവദൂതൻ യാക്കോബോട് കേൾക്കറ എന്താ നിന്റെ പേര് ഉന്നുടേ പേരെന്ന യാക്കോബ് കൈകൊപ്പിക്കൊണ്ട് പറഞ്ഞു യാക്കോബ് കൈകളെ തൊഴുതവനാകെ ചൊല്ലുകര എന്റെ പേര് യാക്കോബ് എന്നുടേ പേര് യാക്കോബ് നീ എന്നെ അനുഗ്രഹിക്കണം നീ എന്നെ ആശീർവദിക്കണം എന്റെ പേര് യാക്കോബ് എന്നുടേ പേര് യാക്കോബ് ദൂതൻ പതുക്കെ കൈ നീട്ടി അത് ദേവദൂതൻ കൈയെ നീട്ടിന അവനെ ഒന്ന് തൊട്ടു മെതുവാകെ കൈകളെ നീട്ടി തൊട്ടാ എന്ത് പറഞ്ഞു എന്നാ സൊന്നാർ ഇന്ന് തുടങ്ങി ഇന്ന് മുതൽ ഇസ്രായേൽ എന്ന ഇന്ന് മുതൽ ഉൻ പേർ
இஸ்ரேல் எனப்படும். எட்டனா பயம் அங்கு போய். அப்படுத்து அவருடைய பயம் விட்டு போய்விட்டது. ஆ பீதிப்படுத்தும் ஆல்மா அங்கு போய். அவை பயப்படுத்துகிற ஆவி விட்டு போய்விட்டது. ஆ யாக்கோபின்டே சத்தி விட்டு போய். அந்த ஏசாருடைய வல்லமை விட்டு போய்விட்டது. யாக்கோபின்டே சத்தி விட்டு போய். யாக்கோபின் வல்லமை விட்டு போய்விட்டது. இப்போ இஸ்ரேலின்டே சத்தியா. இப்போ இஸ்ரேவேலின் வல்லமை வந்துவிட்டது. இராத்திரி தேவன் நின்னை விடுவிக்கோ. இந்திரவு கத்தருனை விடுவிக்கப் போகிறார். பயம் நின்னை பரிக்கினுவோ. பயம் உன்னை ஆலகை செய்கிறதா? ஆபிஜார சத்தி நின்னை பரிக்கினுவோ. மந்திரவாதத்தின் வல்லமை உன்னை கிரேசிக்கிறதா? பாரம்பிரிய சாபம் நின்னை பரிக்கினுவோ. வழிவழியாக தலமரியாக வருது சாபங்கள். இராத்திரி தேவன் நின்னை அனிங்கிரகிக்கும்போ. இந்திரவு கத்தருனை ஆசிரிக்கும்போது. ஆ அனிங்கிரகம் நின்னை விட்டுதலாயிருக்க. அந்த ஆசீர்வாதம் உனக்கு விடுதலையாக மாறும். விசசிக்கினவர் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா பரஞ்சாட்டு. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்கள். தேவத்தினு மகத்தம் உண்டாகட்டே. கத்தருக்கு மகிமை உண்டாகட்டே. தேவன் நம்மை விளிச்சது அனிங்கிரகத்தினு வேண்டியா. கத்தர் நம்மை அழைத்தது ஆசீர்வாதத்திற்காக. தேவன் நம்மளை அனிங்கிரகிக்கும். கத்தர் நம்மை உண்மையாக ஆசீர்வதிப்பார். ஆ வசனம் இங்கே பரஞ்சுண்டே இருக்கணும். இப்படி வசனத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆ தேவன் நம்மளை அனிங்கிரகிக்கும். கத்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்ம திகச்சும் பலகீனரான். நாம் பலவீனர்கள் தான். தேவத்தின்டே நீதிக்கு ஒன்னு மாற்றமில்லல்லோ. ஆனால் தேவனுடைய நீதிக்கு மாற்றமே இல்லையே. அவன்டே விசுவாசத்தை ஆகாசத்தோட வெத்துனதல்லே. அவருடைய உண்மை வானம் வரை அது சென்று சேருகிறது. கர்த்தாவனை அனிங்கிரகிக்கும். கத்தரேனே ஆசீர்வதிப்பார். பிசாசு இடக்கிடக்கு வந்து நின்னோடு சாபகாரியங்கள் ஒக்க பறையும். பிசாசு இடக்கு வந்து உன்னு சாபத்தின் வார்த்தைகளை உன்னத்தில் பேசுவா. தேவாயி அதொன்னும் கேட்கான் நிற்கண்டா. அதை செய்து அதெல்லாம் கேட்க வேண்டா. நாம் தேவத்தின்டே சப்தம் கேட்டால் மதி. நாம் தேவனுடைய சத்தம் மாத்திரம் கேட்டால் போதும். என்னுடைய ஆடுகள் என்னுடைய சப்தம் கேட்கின்றன பறையும். என்னுடைய ஆடுகள் என்னுடைய சத்தத்தை கேட்கிறது. அவை என்னை அனுகமிக்கின்றன. அவர் என்னை பின்தொடர்கிறது என்று சொல்லுகிறார். தேவத்தினு மகத்தம் உண்டாகட்டே. கத்தருக்கு மகிமை உண்டாகட்டே. நாம் தேவத்தின்டே சப்தம் காதோர்த்துண்டே இருக்க. ஆகவே தேவனுடைய சத்தத்தை கேட்கும்படியாக காதுகளை நாம் திசைதிருக்க வேண்டும். நம்மை விளிச்சது அனிங்கிரகத்தினு வேண்டியா. ஆசீர்வாதத்திற்காக கர்த்தர் நம்மை அழைத்தார். அடுத்த பாகத்தைக்கு நமக்கு கடந்து போகா. அடுத்த பகுதிக்கு நாம் கடந்து செல்வோம். அடுத்ததாய் எந்தான சொர்க்கத்திலே அடுத்த அனிங்கிரகம். ஆசீர்வாதம் என்று சொல்லும்பொழுது பரலோகத்தின் ஆசீர்வாதத்தின் அடுத்த பகுதி என்ன? ஒருக்கல் தாவீது ராஜாவு பாடுகையானா. தாவீது ராஜா இப்படி பாடுகிறார். யெகோவா தன்னுடைய ஜனத்தை அனுங்கிரகிச்சிட்டு. யெகோவா அவருடைய ஜனத்தை ஆசீர்வதித்து. அவருக்கு சமாதானமும் சக்தியும் கொடுத்திருக்கும். அவருக்கு சமாதானத்தையும் வல்லமையும் அருள் செய்திருக்கிறார். வாய்ச்சாட்ட சங்கீர்த்தன பாகத்திலேக்கு வரும்போது. சங்கீதம் 29:11 சங்கீதம் 11 வசனம். வாய்ச்சாட்ட. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானத்தை ஆசீர்வதிப்பார். அனுங்கிரகிக்கிறது எங்கேயான? கர்த்தர் நம்மை எப்படி ஆசீர்வதிக்கிறார்? ஹிருதயத்தில் சமாதானமும் சரீரத்தில் சௌக்கியமும் தரும். இருதயத்தில் சமாதானத்தை தருகிறார். சரீரத்தில் ஆரோக்கியத்தை தருகிறார். நம்ம எல்லாம் தெய்வத்தால் விளிக்கப்பட்டவரானோ. நாம் எல்லாரும் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். போத்தியம் நமக்கு உண்டோ? அந்த அறிவு நமக்கு இருக்கிறதா? உண்டெங்கில் ஈ வசனம் நீங்கள் ஏச்சு பரஞ்சுண்டே இருக்க. ஒன்று இந்த வசனத்தை நீங்கள் அறிக்கை செய்து கொண்டிருக்க வேண்டும். என்ன பரையினது? யெகோவா தன்னுடைய ஜனத்தை அனுங்கிரகிச்ச. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் தமது ஜனத்தை பலப்படுத்தி. அவருக்கு சமாதானமும் சக்தியும் கொடுக்கணும். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானத்தையும் வல்லமையும் தருகிறார். சமாதானமும் சக்தியும் தெய்வத்தின் அனுங்கிரகமான. சமாதானமும் பலமும் கர்த்தருடைய ஆசீர்வாதம். நம்முடைய சரீரத்தில் தெய்வம் நமக்கு சக்தி தரணும். நம்முடைய சரீரத்திற்கு வல்லமை பலன் தேவை. நம்முடைய மனசில் தெய்வம் சமாதானம் தரணும். நம்முடைய மனதிலே சமாதானம் தேவை. ஞங்களும் ஒக்க பலப்பெழும் பலகீனப்பட்டு போகாறோம். பலமுறை நாம் பலவீனப்பட்டு போகிறோம். தொடர்ச்சியாயுள்ள மீட்டிங்களாயிருக்கும். தொடர்ந்து கூட்டங்கள் நடத்தி வந்து யாத்திரைகளாயிருக்கும். தொடர்ந்து யாத்திரை செய்து எனக்கு வரும் ஆழ்ச்ச ஃப்ரீ ஆனா. அடுத்த வாரத்திலே நான் ஃப்ரீயாக இருக்கிறேன். திருவனந்தபுரம் பைபிள் ஸ்டடியா. அதன் பிறகு திருவனந்தபுரத்திலே வேதபாடம். அதன் பிறகு திருவல்லா பைபிள் ஸ்டடியா. அதன் பிறகு திருவல்லையில வேதபாடம். அது கழிஞ்சு அடையாறிலே பைபிள் ஸ்டடியா. அதன் பிறகு அடையாறிலே வேதபாடம். பின்ன சேலத்துக்கு வரணும். அதன் பிறகு சேலத்தில் வேதபாடம். தொடர்ச்சியாய் யாத்திரை வரும்போது சாரீரிய க்ஷீணம். இப்படி தொடர்ந்து பயணம் செய்து களைத்து போய்விடுவோம். தொடர்ச்சியாய் யாத்திரை செய்யும்போது சாரீரிய கஷ்டங்கள் உண்டா? தொடர்ந்து யாத்திரை செய்யும் பொழுது சரீரத்திலே பலவிதமான கிளேசங்கள் எல்லாம். நான் ஈ வசனத்திலான விசிரமிக்கின்றத. அப்பொழுதெல்லாம் இந்த வசனத்தை தான் நாம் நம்பி ஜீவிக்கிறோம். என்னுடைய எஜமான் என்னை பார்த்து சொல்லி இருக்கிறார். எனக்கு நான் சரீரத்தில் சௌக்கியம் தரா. உன்னுடைய சரீரத்திலே நான் சுகத்தை கட்டளையிடுகிறேன். இந்த மனசினி நான் சமாதானம் தரா. உன்னுடைய மனதிலே நான் சமாதானம் தருகிறேன். சியோன் இது நின்னை அனுங்கிரகிக்கட்டே. கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. சியோன் இது நின்னை அனுங்கிரகிக்கட்டே. கர்த்தர் உன்னை சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பாராக. அனுங்கிரகத்தினு விளிக்கப்பட்டவனானே. நீ ஆசீர்வதிப்பாக அழைக்கப்பட்டவன். நின்ட மனசினு சமாதானம் உண்டாகட்டே. உன்னுடைய மனதிலே சமாதானம் உண்டாகட்டும். நின்ட சரீரத்தில் சௌக்கியம் உண்டாகட்டும். உன்னுடைய சரீரத்திலே சுகம் உண்டாகட்டும். சிலப்போல் ரோகம் நின்னை கீழ்ப்படுத்தி என்று வரா. ஒருவேளை வியாதி உன்னை அடிமைப்படுத்தியது என்று சொல்லலாம். பிரச்சனைகள் நின்ட மனசின் சொஸ்ததைக்கு கேடு வருத்தி என்று வரா. எத்தனையோ பிரச்சனைகள் வந்து என்ன மனதை குறைப்பட்டு
பட்டுட்டது என்று சொல்லலாம். நம்ம ஒரு பயங்கர யுத்த களத்திலா நிற்கின்றது. நாம் பயங்கரமான ஒரு யுத்தத்தில் களத்தில் தான் இருக்கிறோம். நம்ம ஆறு உல்லாச யாத்திரக்கார் அல்ல. நாம் உல்லாசமாக ஜாலியாக போக கூடியவர்கள் அல்ல. நம்ம ஒரு வலிய யுத்த களத்திலா. நாம் பெரிய யுத்த களத்தில் தான் இருக்கிறோம். சாதி ராபகல் நம்மளோடு யுத்தம் செய்து கொண்டிருக்கிறது. சத்தானானவன் இரவும் பகலமாக விரோதமாக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். தேவத்தின்ட விசுவாசத்தை நமக்கு பரிஜயம் பலகையுமா. ஆனால் தேவனுடைய உண்மையோ அது நமக்கு பரிசையும் கெடவுமாக இருக்கிறது. தேவனே எந்திரான விளிச்சது. தேவனே எதற்காக அழைத்தா. ஈ சபிக்கப்பட்ட பூமியில் நான் அனுகிரகிக்கப்படானா. இந்த சபிக்கப்பட்ட பூமியில் நீ ஆசீர்வதிக்கப்படும்படியாக. ஒருக்கலும் சாபயோகமாய ஒரு வாக்கு நம்மட வாயில் வரேன். அதற்காக ஒருபோதும் சாபத்தின் வார்த்தை ஒருபோதும் வாழ்க்கையில் வரக்கூடாது. ஒருக்கல் போலும் நம்மட ஜீவிதத்தில் பராஜயத்தின் ஒரு வாக்கு பரையருது. ஒருபோதும் ஒருபோதும் தோல்வியின் வார்த்தைகள் நம்ம வாயில் வரக்கூடாது. நம்மளால் ஒருக்கலும் சாத்தியமல்ல. நம்மளால் முடியாது. தேவனே தெய்வத்தால் சாத்தியம். ஆனால் தேவனால் கூடும். நம்ம ஒருக்கலும் விசுவாசரல்ல. நாம் ஒருபோதும் உண்மை உள்ளவர்கள் அல்ல. சே நம்மை விளிச்சவன் விசுவாசனா. ஆனால் நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். போதிய போர் நமக்கு உண்டாயிருக்கிறது. அந்த அறிவு எப்பொழுது நமக்கு இருக்க வேண்டும். நம்ம உள்ளில் ஈ சக்தி பரிச்சுக்கொண்டே இருக்கிறோம். இந்த வல்லமை எப்பொழுது நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். நாம் யுத்தகலத்திலான நிற்கின்றது. நாம் யுத்தகலத்தில் தான் இருக்கிறோம். சிலபோல் முறிவேச்சென்று வரா. சிலபொழுது நமக்கு காயங்கள் வந்தது என்று வரும். முறிவேச்சென்று வரா. காயங்கள் வந்தது என்று வரும். சத்ரு நம்மளை ஆக்கிரமிச்சென்று வரா. சத்ரு நம்மை மேற்கொண்டான் என்று வரும். நம்முடைய ஆயுதங்கள் ஒடிஞ்சு போயென்று வர. என்னுடைய ஆயுதங்கள் உடைந்து போய்விட்டது. நம்முடைய பரிஜகள் தகர்ந்து போயென்று வர. எனக்கு என்ன நான் சார்ந்திருக்கிறதான் அடைக்கலம் உடைந்து போய்விட்டது. பட்சே ஈ யுத்தகலத்தில் கொண்டு வந்தது ஆரான. ஆனால் இந்த யுத்தகலத்திலே உன்னை கொண்டு வந்தவர் யார். ஆரான் யுத்தகலத்தில் கொண்டு வந்தது. இந்த உலக இந்த யுத்தகலத்திலே உன்னை கொண்டு வந்தது ஒரு விசுவாசனாய சைனாதிபனான உண்மையான சேனைகளின் அதிபன் தான் உன்னை. அது நம்முடைய இயேசுவானே. நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். இயேசு என்று பரையின இயேசு என்ன சொல்லுகிறார். நான் ஜீவிக்கின்றது கொண்ட நீங்க ஜீவிக்கின்றது. நான் ஜீவிக்கிறேன் ஆகையால் நீங்களும் ஜீவிப்பீர்கள். அது விசுவாசிக்கிறவர் கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா பரஞ்சாட்டு. இயேசு கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்கள். இயேசு நான் இயேசு ஜீவிக்கிறதுകൊണ്ടാണ് நான் ஜீவிக்கின்றது. இயேசு ஜீவிக்கிறார் ஆகவே நானும் ஜீவிக்கிறேன். இயேசு மரிச்சு போயால் நான் மரிச்சு போவும். இயேசு மரித்து போய் விட்டார் என்றால் நானும் மரித்து போய் விடுவேன். இல்ல என்னே சோரிக்கலும் மரிக்கத்தில்லை. இல்லை இல்லை என்னே இயேசு மரிக்கவில்லை. தெய்வத்தின் மகத்துவம் உண்டாகட்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய இடையில ஒரு பாஸ்டர் கதை பரையுமாயிரு. முன்பு நம்முடைய இடத்துல ஒரு பாஸ்டர் இருந்தார். இப்படி ஒரு கதை சொல்லுவார். ஒருவேளை நீங்க கேட்டிட்டுண்டாயிருக்கீங்க. நீங்கள் ஒருவேளை கேட்டிருக்கலாம். நெப்போலியன் ஆர்மி கேம்பில் நடந்த ஒரு சம்பவம். என்னுடைய கேம்பில் ஆர்மி கேம்பில் நடந்த சம்பவம். சாதாரண வேஷோக்கூட்டத்தில் சாதாரணப்பட்டாளக்காரனானு நீ
ஆலயத்தில் கேட்டதில்லை. நீ உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நீ கேட்டன் அல்ல. அவன் ஒட்டு மாறிக்கொடுத்தில்லை. அவன் அதை ஒத்துக்கொள்ளவே இல்லை. அவன் பறஞ்சு நான் கேப்டனா. அவன் சொன்ன நான் கேப்டன் தான். எனக்கு இவ்வளவு பட்சணம் தரணும். இந்தடத்திலிருந்து அந்த கேப்டனின் சாப்பாடு வேண்டும். ஓடிவில் ரெண்டு பேரும் நம்மில் தர்க்கம் உண்டா? கடைசில ரெண்டு பேரும் சந்தப்பட தொடங்கினார்கள். அவசான் ஈ காவல்காரன் சோதிச்சு. கடைசில அந்த காவல்காரன் இப்படி கேட்டான். ஆராளா நின்னை பிடிச்சி கேப்டனாக்கியது? நின்னை பிடித்து கேப்டன் என்று சொல்லிக்கொடுத்தது யார்? ஆராளா நின்னை பிடிச்சி கேப்டனாக்கியது? உன்னை போய் பிடித்து கேப்டனாக்கியது யார்? அவன் பறஞ்சு. அவன் சொன்னான். இன்று ராபிலே. இன்றைக்கு காலையிலே. ஈ சைனத்தின் அதிபதி. இந்த சேனையின் அதிபதியாக. மகானாய நெப்போலியன். அந்த நெப்போலியன் தான் என்னை பார்த்து. என்னை கேப்டன் என்று விளிச்சது. என்னை சொன்னான் கேப்டனே என்று என்னை அழைத்தார். நெப்போலியன் என்னை கேப்டன் என்று விளிச்சோ? நெப்போலியன் உன்னை கேப்டன் என்று அழைத்தாரா? யெஸ், நெப்போலியன் நான் என்னை கேப்டன் என்று விளிச்சோ. ஆம், நெப்போலியன் என்னை கேப்டன் என்று அழைத்தார். நெப்போலியன் கேப்டன் என்று விளிச்சா பின் அகத்து கேட்டாதிருக்கான் ஒக்குமோ? நெப்போலியன் கேப்டன் என்று அழைத்தார் உள்ளே விடாமல் இருக்க முடியுமா? நம்மள யாரும் விசுவாசர் அல்ல. நாம் யாரும் உண்மை உள்ளவர்கள் அல்ல. சே, ஆ கேப்டன் நம்மள விசுவாசர் எண்ணியதா? ஆனால் அந்த கேப்டன் நம்மை உண்மை உள்ளவர் என்று எண்ணினா? ஆ, நம்மள யுத்தகலத்தில் ஆன நிற்கின்றதா? நாம் யுத்தகலத்தில் தான் இருக்கிறோம். பிசாசு இடக்கிடக்கு சோதிக்கும். பிசாசு அவன் இடக்கி அவன் கேட்பான். எடக்கெடக்கு நின்னோடு சோதிக்கும். அவன் அடிக்கடி உன்னிடத்தை பார்த்து வந்து கேட்பான். ஆராணு நின்னை கேப்டன் என்று விளிச்சது? உன்னை அதிபதி கேப்டன் என்று கூப்பிட்டது யார்? ஆராணு நின்னை நீ விசுவாசனானு பறஞ்சது? உன்னை உண்மை உள்ளவன் என்று சொன்னது யார்? அப்போ நம்ம எந்த பறையடா? அப்பொழுது நாம் என்ன சொல்ல வேண்டும்? என்ன செகுத்தானே? ஓ பிசாசே, என்னை கேப்டன் விசுவாசனன் எண்ணியது ஆராணுன்னு அறியாமோ? என்னை உண்மை உள்ளவன் என்று சொல்லிக் கொடுத்தது அப்படி சொல்றது யார் தெரியுமா? மரணம் விட்டு உயர்த்து வந்த விசுவாச சாட்சியாய சைனத்தின் அதிபதியா இயேசுவான என்னை விசுவாசனன் எண்ணி இருக்கின்றது. மரணத்தை ஜெயிச்சு உயிரோடு எழுமின அந்த சேனைகளின் அதிபதியாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை பார்த்து அதிபதி கேப்டன் என்று சொன்னார். விசுவாசிக்கிறவர் கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா பறஞ்சாட்டு. ஹல்லேலூயா சொல்லுங்கள். எஸ், ஆ கேப்டன் என்னை விசுவாசனன் எண்ணி இருக்கின்றது. அந்த அதிபதி என்னை கேப்டன் என்று அறிந்திருக்கிறார். தெய்வத்தின் மகத்துவம் உண்டாகட்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்பால் தெய்வம் நம்மை எந்தினால் விளிச்சது? அப்பொழுது கர்த்தர் எதற்காக நம்மை அழைத்தார்? பூமியில் அனுகிரகிக்கப்படானா? இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கப்படும்படியாக. எங்கனான அனுகிரகிக்கின்றது? எப்படி நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம்? புறத்தோட்டு போகும்போது தெய்வம் நம்மளை அனுகிரகிக்கும். நாம் வெளியே போகும்பொழுது ஆசீர்வதிக்கப்படுவோம். அது நம்முடைய பிரவர்த்திகளுக்காய் போகும்போதாம். அது நம் கிரியைகள் நம் வேலைக்காக போகும்படியாக ஆசீர்வதிக்கப்படுகிறோம். திரும்பி வரும்போதும் தெய்வம் நம்மளை அனுகிரகிக்கும். உள்ளே வரும்பொழுதும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அப்போ தெய்வ அனுகிரகத்தின் ஒரு பாகமான நம்முடைய விடுதலை. அப்பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தின் ஒரு பகுதிதான் விடுதலை என்று சொல்லி. இந்த ராத்திரி ஞான் நீங்களோடு பறையட்டே. இன்று இரவிலே உங்களிடத்தில் நான் சொல்லட்டும். தேவாய், நீங்கள் இனியா ஏசாவின் துஷ்ட சக்திக்கு அடிமையாய் கிடக்கிறது. தயவு செய்து அந்த ஏசாவின் துஷ்டமா துஷ்ட வல்லமை கெட்ட வல்லமைக்கு நீங்கள் அடிமையாக இருக்கக்கூடாது. எத்தனை வருஷமாய் அவன் நீங்களை பறிக்கணும். எத்தனையோ வருடங்களாக உங்களை ஆளுகை செய்கிறான். நீங்கள் ஏகாந்ததையில் அவன் வேட்டையாடி நீங்கள பிராணனே பயப்படுத்துகல்லே. நீங்கள் தனிமையாக இருக்கும் பொழுது உங்களுடைய ஆத்மாகுரோம் யுத்தம் செய்து உங்களை அவன் வேட்டையாடி கொண்டிருக்கிறான் அல்லவா? இந்த ராத்திரி நீ ஒன்று ஏச்சு பறையணும். இன்றிரவு நீ அறிக்கை செய்ய வேண்டும். தெய்வம் என்னை அனுகிரகத்தின் விளிச்சதா? கர்த்தர் என்னை ஆசீர்வாதத்திற்காக என்னை அழைத்திருக்கிறார். என்னை விளிச்சவன் விசுவாசன். உண்மையாக என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். என்னை விளிச்சவன் விசுவாசன். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவன் சியோனில் என்னை அனுகிரகிக்கும். அவர் சியோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். அனுகிரகத்தால் எனக்கு விடுதலை உண்டாகும். ஆசீர்வாதத்தினால் எனக்கு விடுதலை நிச்சயம். தெய்வத்தின் மகத்துவம் உண்டாகட்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். அடுத்த அனுகிரகம் என்றால், அடுத்த ஆசீர்வாதம் என்ன? ஹிருதயத்தில் சமாதானம் உண்டாகும். அப்படிப்பட்ட சமாத விரோதமாய் வருகிறதான வல்லமைக்கு கீழாக நாம் அடிமைகளாக போகக்கூடாது. அறிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஜெயம் கிட்டும். அப்பொழுது அதன் மேலே நீங்கள் ஜெயம் பெற்றுக் கொள்வீர்கள். மகத்துவம் உண்டாகட்டே. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முட மேல் ஆட்சேபங்கள் கோரியிடும்போ பிசாசு எத்தனையோ கெட்ட பெயர்கள் மேல வைக்கும் பொழுது நம்ம அதனை சவட்டி கேறி கொண்டிருக்கோம். அதை மேல மெதித்து மெதித்து நாம் மேற்கொண்டு ஜெயம் பெற்றுக் கொள்ள வேண்டும். ஒரு சேகிதன் எனக்கு ஒரு கதை பறஞ்சு தான். ஒரு முறை ஒரு என்னுடைய நண்பன் எனக்கு ஒரு கதையை சொல்லிக் கொடுத்தான். ஒரு கதை பறஞ்சு நண்பன் எனக்கு கதையை சொல்லிக் கொடுத்தான். ஒரு கிராமத்தில் ஒரு மனுஷன் ஒரு கழுத குட்டியை வளர்த்தி. ஒரு கிராமத்திலே ஒரு மனிதன் ஒரு கழுதை குட்டியை வளர்த்தினான். அது ஒரு திவசம் ஒரு கிணற்றில் அங்கு வீணு போய் ஒரு நாளிலே அது ஒரு கிணற்றிலே விழுந்து விட்டது.
ஆக்காழிதே காய்ச்சா நோக்கிட்டு எத்தர நோக்கிட்டு ஒக்குந்தில்லை. அந்த கழிதை அந்த குடியிலிருந்து வெளியே எடுக்கும்படியாக அவன் பிரயாசப்படுகிறான் நான் முடியவில்லை. அதேகம் போய் கொறை ஜோலிக்காரே விளிச்சொண்டு வந்தான். அவன் சென்றாங்க வேலை செய்கிற சிலரை அழைத்துக்கொண்டு வந்தான். அவரு பறஞ்சு நாங்களா கழிதை கைச்சித்தெரா. அவன் சொன்னான் இந்த கழிதை நாங்கள் வெளியே எடுத்துடுவோம். பிச்சே அவர் அதின்று சம்பளம் பறஞ்சப்போல் அது வெளியதுகையாய். அவரு சொன்னான் இவ்வளவு ரூபாத்தை பணம் தந்தான் நான் செய்வேண்டுச்சனா அது மிகவும் அதிகமான பணவாகிறது. அதேகம் சிந்திச்சி த்ரேம் பணம் கொடுத்தி கழிதை ரிச்சிக்கண்டா. அவன் சொன்னான் இவ்வளவு பணம் கொடுத்து இந்த கழிதை நாம் காப்பாற்ற வேண்டா. அதுகொண்டு எந்தியதேகம் கழிதை இட்டு கெனர் அங்கு மூடியேக்கா. இந்த குடியிலே இந்த கெனரிலே இந்த கழிதை விட்டு மூடிவிடுவோம். அதேகம் எந்தியது? அவன் என்ன செய்தான்? அதேகம் மண்ணு வெட்டி குடிலோட்டுடான் தொடங்கி. அவன் மண்ணை வெட்டி வெட்டி அந்த குடிலே போட தொடங்கினா. கழிதைக்கு மனசிலாய் தன்னை மூடாம் போகியா. அந்த கழிதைக்கு நன்றாக புரிந்துவிட்டு இந்த குடிலே என்னை மூடி அடைக்கப் போகிறார்கள். ஓரோ கொட்ட மண்ணு வீழும்பொழுது அவனுடைய தட்டிலே அவருக்கு மண்ணை எடுத்து கள்ளி போடும்பொழுது அது கழுதையோட தேகத்து வீழும். அது கழுதையோட முதுகிலே விழுந்தது. கொடஞ்சது தாழையிடும். அந்த கழுதை என்ன செய்யும் தெரியுமா? ஆ இட்ட மண்ணை கேறி நிக்கும். அந்த கழுதை குலுங்கி அதுக்கு அது அந்த மண்ணை கீழே தள்ளிவிட்டு அது மேலே ஏறி நிற்கும். மீண்டும் மண்ணிடும். திரும்ப அவன் மண்ணை போடுவான். மண்ணு கொடஞ்சிட்டு கழுதை ஆ மண்ணை கேறி நிக்கும். திரும்ப அந்த மண்ணை தட்டிவிட்டு அதன் மீது மேலே மேலே ஏறி நிக்கும். பின்னே மண்ணிடும். பிறகு மண்ணை இடுவான். கழுதை கொடஞ்சு ஆ மண்ணை கேறி நிக்கும். அந்த மண்ணை தள்ளிவிட்டு அதற்கு மேலாக அந்த கழுதை ஏறி நிற்கும். அவசாரம் கொளம் நகர்ந்தபோ கழுதை புறத்து வந்து. கடைசி என்ன நடந்து தெரியுமா? அந்த குழி நிரம்பி நிரம்பி வந்தபொழுது கழுதை வெளியே வந்து விட்டது. அப்போ நீங்கள் ஒரு குழியில் வீணேக்கா. ஒருவேளை நீங்களும் குழியில் விழுந்திருக்கலாம். அப்போ நின்ன நீங்களோட தலைமேல் கொண்டிடும். உங்கள் மீதே மண்ணை போடுவார்கள். மனுஷன்ற நின்ன நீங்களே மூடும். மனிதனுடைய நிந்தை உங்களை வந்து மூடும். அப்போ நீங்கள் கொடஞ்சு எழுந்தேல்கணும். அப்பொழுது நீங்கள் குழிங்கே கீழே தள்ளிவிட்டு அதை மேலே வரவேண்டும். அவர் பின்னே மூடா நோக்கும். திரும்பவும் உங்களை மூடி மறைக்க பார்ப்பார்கள். நீங்கள் கொடஞ்சு எழுந்தேச்சு வர. நீங்கள் அசைத்து குளிக்க விட்டு நீங்கள் மேலே நீங்கள் கலங்கி போக கூடாது. காரியம் என்ன? அதனுடைய காரணம் என்ன? நீங்களே விளிக்கின்றவன் விசுவாச. உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர். நீங்களே விளிக்கின்றவன் விசுவாச. உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர். நீங்கள் அனுக்கிரகத்தினாய் விளிக்கப்பட்டவரான. நீங்கள் ஆசீர்வாதத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள். சாத்தான் எத்தனை மண்ணிட்டால் பிசாசு எத்தனை மண்ணை போட்டாலும் அதெல்லாம் கொடஞ்சு கொடஞ்சு கேறி மேலே வரும். அதை தள்ளி தள்ளி எறிந்துவிட்டு நீங்கள் மேலே வர வேண்டும். அவசானம் இந்த மனுஷன் அம்பரந்து போய் கடைசியிலே இந்த மனிதன் அற்புதப்பட்டு விட்டார். சில கழுதைகள் அவடங்க கிடக்கும். சில கழுதைகள் அங்கேயே படுத்துவிடும். என்ன மூடுந்தங்கி மூடிக்கோ. என்ன மூடியாலும் பிரச்சனை இல்லை. என்னை மூடிவிட என்று சொல்ல அங்கே ஒரிக்கலும் வரையிறது. அப்படி ஒருபோதும் நமக்கு வரக்கூடாது. நம்மளே மூடும் தோறும் கொடஞ்சோண்டே இருக்கணும். நம்மை மூடும் வரைக்கும் நம் தாழ் அதை தட்டி விட்டு வெளியே வர வேண்டும். சில மனுஷர் அங்கே பிரியமுள்ளவர். சிலர் அப்படித்தான் பிரியமானவர். எல்லாம் நன்மைக்கானு பறஞ்சு கலையும். எல்லாம் நன்மைக்கு என்று சொல்லி விடுவார்கள். எல்லாம் நன்மைக்கு எல்லாம் நன்மைக்கு. பண்ட ஒரு கல்கரி கனியில் ஜோலி செய்யும் ஒராளை குறித்து நம்முடைய பகுமானப்பட்ட பாஸ்டர் டிவி தாமஸ் பிரசங்கிக்குமா. பாஸ்டர் டிவி அவர்கள் ஒருமுறை கல்கரி அந்த கம்பெனியில வேலை செய்யற ஆளை பார்த்து சொன்ன குறித்து ஒரு கதையை சொன்னார். அதேகம் எந்த வந்தாலும் நன்மைக்கானு பாரு. அந்த மனிதனத்தில் என்ன வந்தாலும் இது நன்மை நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்று சொல்வார். எல்லாம் நன்மைக்கு எல்லாம் நன்மைக்கு என்று சொல்வார். கூட உள்ள ஜோலிக்கார் எல்லாம் இவரோட பேரு மாற்றி நன்மை நாக்கி. அப்பொழுது அங்கே வேலை செய்தவர்கள் இவருடைய பேரை மாற்றி விட்டு நன்மை என்ற பெயரை வைத்து விட்டார். நம்ம நன்மை வருந்தன்னு பாரு. இதோ நம்முடைய நன்மை வருகிறான். ஒரு திவசம் எல்லாரும் கல்கரி கனியிலே கரங்கி போகியான். ஒருமுறை அந்த கல்கரி அந்த வேலை செய்யும்படியாக அந்த குழிக்கு எல்லாரும் போகிறார்கள். உள்ளிலேக்கு போகியான். அந்த குழியிலே அவர் செல்கிறார்கள். அவரோட பட்சண பொதி எல்லாம் அவட கொண்டு வச்சு அந்த இடத்துல சாப்பாடு பொருட்களை அந்த இடத்துல வைத்தார்கள். இப்போ ஒரு நாய் வந்துட்டு இந்த நன்மையோட சோறும் பொதியும் கடிச்சோண்டு ஓடி. அப்பொழுது ஒரு நாய் வந்து இவன் கொண்டு வந்ததான சாப்பாடு பொட்டலத்தை எடுத்து கொண்டு போய்விட்டது. அப்போ இதேகம் தாழே இறங்கி நிற்கியா. அப்பொழுது இவன் குழியிலே கீழே நிற்கிறான். அப்போ ஒருவன் விழிச்சு பறஞ்சு தேண்டடா நன்மையோட சோறும் பொதியும் கொண்டு நான் போகும். என்ன நடந்து தெரியுமா? குன்று எல்லாம் உடைந்து விழுந்து விசுவசிக்கிறவர் கரங்கள் உயர்த்தி சக்தியாயிட்டு ஒரு ஹல்லேலூயா பறஞ்சாட்டே.
Yes, enna namala deechu parayana. Nam eppurudum adha arike seyavendam. Korai kadimma pisaj namala vittangu pogu. Chilla naal peraga pisaj nam vittu poivuduva. Avan ariyam mannuvariittu chaidhal ivan geri poruvan ariyam. Avanukku thiriyum mannay eduthu pinnum podumbodhu ivan mungividuvanendu thiriy. Appal devan namme vilichada aningrahatina. Kattar namay adaitada aasirvadathirkaga. Namudhi vidudal aningrahamana. Namudhi vidudalai aasirvadamagirukkara. Namudhi samadhanu oru aningrahamana. Namudhi samadhanam adha aasirvadamagirukkara. Sarirathinte saukhyam oru aningrahamana. Namudhi sarirathin aarokyam sugam adha aasirvadam. Ini adutha bhagathekku poga. Adutha pagadiki nam kadanthu solu. Adutthadai Bible endu parayindu. Adutthadu veda vasanam enna solukkara. Aningraham endu namudhi sookshipana. Aasirvadam endu solukkara namudhi padukappu. Sangyapusakam aaram adhyayathil varumbal. Ennaagavum aaram adhigaratthu varumbodhu. Adinte 24 vakhyathil. Adinudhi 24 amasathe vasikumbodhu. Mosha parayindu. Mosay solukkaran. Yehova tande janathay aningrahichu kaakkumaragatte. Kattar tamudhi janathay aasirvadiparaga aasirvadithu kaakakkadav. Kattar unay aasirvadithu unay kaakakkadav. Oh devan ninni aningrahichu kaakkumaragatte. Kattar unay aasirvadithu kaakakkadav. Devan ningalai endina vilichada. Kattar ungal edarkaga adaitaar. Aningraham pravikyanana. Aasirvadam perumbadiyaga. Indha samadhanam devathinte aningrahamana. Unudhi samadhanam kattar thanda aasirvadam. Indha sarirathinte saukhyam devathinte aningrahamana. Enudhi sarirathin aarokyam kattar thanda aasirvadam. Sathruvinte meelulla jayam devathinte aningrahamana. Sathruvin mele varugira jayam kattar thanda aasirvadam. Ippol adutha vaakkeyadana. Ippadu adutha vasanam enna? Sookshipu devathinte aningrahamana. Kattarudhi kaaval aduun kattarudhi aasirvadam. Mosha marikkina andhyan aalugal arthiyappal. Mosay marikkapogiran kadaisi naatkal vandhabodhu. Adhegam ingeneru vaakku paranyu. Avan ippidipada vaarthayavan sonnan. Ninte sagela visuthanmar ninte kayil irikkun. Unudhi ellaa parisuthavanun kayil irukkararhe. Ingene ellay vajanam sagela visuthan, all sin, sagela visuthanmar. Ellaa parisuthavanun unode kayil irukkararhe. Ella visuthanmarin devathinte karathila irikkun. Ella parisuthavanagalum kattarudhi karathil irukkararhe. Aarani ella visuthanmaru. Indha ella parisuthavanagal solukkara yaar? Doodanmar visuthanmarani. Devanudhi doodanmaragalum parisuthavanagal. Avar devathinte karathilan irikkunadu. Avarun devanudhi karathil dana irukkararhe. Kaidinya kaalangalil marichu manmaranyavar visuthanmarani. Kadanaraatkalile marithu ponavarkal avargalum parisuthavanagal. Avarin devathinte karathila. Avargalum devanudhi karathil dana irukkararhe. Yesuvinte rettathal vilakkivangi naamum devathinte karathila. Yesuvin rettathal vilakkrayamaha vaangappattavargal naamum kattarudhi karathil dana irukkara. Devathinte magattam undagatte. Kattarukku magime undagatte. Naam devathinte karathil irikkunno. Naam devanudhi karathil irukkaro. Namal evadiyaan irikkunada? Naam ippadu enge irukkaro? Sagela visuthanmarin devathinte karathil. Ellaa parisuthavanagalum kattarudhi kayil dana irukkararhe. Vasanangalda? Tamillai vaich. Ubhamam 33:3. Ah vaichad. Meyyahuvay avar janangalai sneegikkarar avarude parisuthavangal ellaru umude kayil irukkararhe. Ah parisuthavangal ellavari vandhanu koduthiriyaa. Parisuthavangal ellarum endru vasikkara. All sin, ella visuthanmar. Ella parisuthavangalum. Devathinte karathilan irikkun. Avar kattarudhi karathil irukkararhe. Aarani visuthanmar. Indha parisuthavangal endu solbavargal yaar? Devathinte doodanmar visuthanmarana. Devanudhi doodargal parisuthavangal. Avar devathinte karathil irikkun. Avargal devanudhi karathil irukkararhe. Endhirivendi? Edarkaga? Devathinte pravartigale cheyuvan. Devanudhi udiyathu cheyumadiyaga. Marichu manmaranya visuthanmar, avar devathinte karathila. Marithu parisuthavangal avargalum devanudhi karathil irukkararhe. Avar aa karathil ippol visramikkiya. Devanudhi karathile avargal ilaiparugirarhe. Yesuvinte rettathal vilakkivangiya priya devavaidale. Yesuvin rattathinal vilakkrayavangappattadevanudhi pillai. Nee ippol devathinte karathila. Indrikkiri devanudhi karathil irukkara. Endhinana nee devathinte karathil irikkunadu? Nee devanudhi karathil irukkaraya edarkaga? Kushavan kalimannukondu paniimbole devan ninne paniyaa. Kuyavan andha kalimai kalimannai vaitthi purale seyiradu pole kattar unni uruvaakkara. Devan thanda karathil ninne sookshikkiya. Kattarudhi karathile unni padukakkara. Devan thanda karathil ninne taalti nityathayola uyarthukkiya. Kattarudhi karathile vaitthi unni taalti kattar unni nityam varaikkum. Aagyal avante belamulla karathil thaan irippi. Aaviyarudhi belamulla karathile nee kheedpattirukkara. Yehova siyoninu ninne aningrahikkatte. Kattar siyoninu unni aasirvadiparaga. Endhanu ninakkulla aningraham? Unberil varugira aasirvadam enna? Ah
தேவத்தின் சூட்சிப்பு நின்று அனிங்கிரகமா. தேவனுடைய பாதுகாப்ப அதுனுடைய ஆசீர்வாதம். எந்த மோச பறஞ்சது? மோசே சொன்னது என்ன? தேவத்தின் கரத்தில் இருக்கிறது. தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. நம்மட கரங்களில் எத்தர விரலுண்டு? நம்முடைய கைகளில் எத்தர விரல் இருக்கிறது? நார்மல் அஞ்சு விரலுகளா? சாதாரணமாக ஐந்து விரல்கள் தான் இருக்கும். செலர்க்கு எஸ்ட்ரா ஒரு இங்கே ஒரு விரலுகா? செலர்க்கு அதிகமாக ஒன்று எஸ்ட்ராவாக வரலாம். எஸ்ட்ரா உள்ளதாயிட்டு காண. எஸ்ட்ரா ஒன்று செலவு வரும். ஷே அதேவத்தின் அஞ்சு விரலுகளே உள்ளு. ஆனால் தேவனிடத்திலே ஐந்து விரல் தான் இருக்கிறது. அஞ்சு விரல்கள் உள்ள ஒரு கரத்திலான விசுத்தன்மார் இருக்கிறது. ஐந்து விரல் உள்ள கரத்தில் தான் பரிசுத்தவான்கள் இருக்கிறார். தேவத்தின் கரத்திலா தூதன்மார் இருக்கிறது. தேவனுடைய கரத்தில் தான் தேவ தூதர்கள் இருக்கிறார்கள். அதே கரத்திலான மரித்த விசுத்தன்மார் விசிரமிக்கிறது. அதே கரத்தில் தான் மரித்த பரிசுத்தவான்கள் நிலைப்பாருகிறார்கள். அதே கரத்திலான இன்று ஞானும் நீங்களும் இருக்கிறது. அதே கரத்தில் தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். ஈ கரத்தின் அஞ்சு விரல்கள் உண்டு. இந்த கையிலே ஐந்து விரல் இருக்கிறது. ஒரு தெய்வ பைதலிலே சூட்சிப்பினை குறித்து நம்ம படிச்சா, ஒரு தேவனுடைய பிள்ளையுடைய பாதுகாப்பை குறித்து நாம் படிக்கும் பொழுது, அவனே சொர்க்கம் அஞ்சு ரீதியிலுள்ள சூட்சிப்பு கொடுக்கும். அவனே பரலோகம் ஐந்து விதமான பாதுகாப்பை கொடுக்கும். ஒன்றாமத்து சூட்சிப்பேதான். ஒன்றாவது பாதுகாப்பு என்ன? ஆட்டின் கூட்டத்தை இடையன் சூட்சிக்கும் போல இயேசு நம்மளை சூட்சிக்கும். ஆட்டு தொழுவத்தில் இருக்கிற ஆடுகளை அந்த மெய்ப்பன் பாதுகாப்பது போல கர்த்தர் பாதுகாக்கிறார். என்னுடைய ஆடுகளை எனக்கு அறியா. இயேசு சொல்லுகிறார், என்னுடைய ஆடுகளை நான் அறிந்திருக்கிறேன். நான் அவை பேர் சொல்லி விழிச்சு புறத்து கொண்டு வரு. அந்த ஆடுகளை பேர் சொல்லி அடைத்து நான் வெளியே கொண்டு வரு. இயேசு சிஷ்யன்மாரோடு எந்து பறையுந்து? இயேசு சிஷ்யர்களை பார்த்து என்ன சொன்னார்? லோக அவசானத்தோளம் எல்லா நாளும் ஞான் நீங்களோடு கூட உண்டு. உலகத்தின் கடைசி வரையும் எல்லா நாளிலும் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆடுகள வழியுடனாய இயேசு, ஆடுகளுடைய பெரிய மெய்ப்பனாகிய இயேசு, ஆடுகளோட வழியுடனாய இயேசு, பிரதான மெய்ப்பனாகிய இயேசு, அவன் மரணம் விட்டு உயர்த்திருக்கிறது. அவன் மரணத்தை விட்டு அவன் உயிரோடு எழுந்திருக்கிறார். அவன் இன்னும் நம்மோடு கூட உண்டு. நம்மோடு கூட இருக்கிறார். அவன் என்னானு நின்னோடு பறஞ்சது? அவர் உன்னோடு என்ன சொல்லுகிறார்? லோக அவசானத்தோளம் எல்லா நாளும் நான் நீங்களோடு கூட இருக்கா. உலகத்தின் கடைசி வரையந்தம் நான் எல்லா நாளுகளும் உங்களோட கூட இருக்கிறேன். அப்போ ஒரு இடையன் சூட்சிப்பை எப்பொழுதும் நமக்கு உண்டாயிருக்கும். அப்பொழுது மெய்ப்பனுடைய பாதுகாப்பு எப்பொழுதும் நமக்கு இருக்கும். ஒரு இடையன் சூட்சிப்பு நம்ம கூட உண்டு. எல்லா நேரத்திலும் எப்பொழுதும் அந்த மெய்ப்பனின் பாதுகாப்பு நமக்கு இருக்கும். இங்கே அடுக்கல் வந்து நிற்கும். இவ்வளவு பக்கத்திலே வந்து நிற்பார். நம்முடைய அடுக்கல் ஒரு இடையன் சூட்சிப்பு உண்டு. நம்முடைய பட்சத்திலே மெய்ப்பனின் ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. இரண்டாவது சூட்சிப்பு ஆரேதான? இரண்டாவது பாதுகாப்பு யாருடைய பாதுகாப்பு? பைபிள் எந்த பரஞ்சு, வேத புத்தகம் என்ன சொல்லுகிறது? இங்கே எல்லா வழிகளிலும் நின்னே காக்குவான் பிதாவ ஒரு தூதனோடு கல்பிச்சிட்டு. உன்னுடைய எல்லா வழிகளும் உன்னை பாதுகாக்க முடியாத தேவ தூதன கட்டளை செய்திருக்கிறார். தூதன் நின்னோடு கூட உண்டு. தேவனுடைய தூதன் அவரை அழைத்து இருக்கிறார். அவன் நின்ற கால் கல்லில் தட்டி போகாத நின்னை சூட்சிக்கும். உன்னுடைய வழிகளில் எல்லாம் உன்னை காப்பதற்காக உன்னுடைய பாதங்கள் கல்லில் தட்டாதபடிக்கு அவர் தேவ தூதனை கொண்டு உன்னை பாதுகாப்பார். ஒரு தூதன் சதாசமே உண்டு. ஒரு தேவ தூதன் எப்பொழுதும் உன் கூட இருக்கிறார். நம்முட ரைட் சைடில் அதேகம் உண்டு. அவனுடைய வலது பக்கத்திலே அவன் வந்து இருக்கிறான். தெய்வத்தினும் அகத்தம் உண்டாகட்டே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆ தூதன்ட சூட்சிப்பான நமக்கு எப்பொழுதும் உள்ளது. அந்த தேவனுடைய தேவ தூதனுடைய பாதுகாப்பு தான் நம் எப்பொழுதும் இருக்கிறது. நமக்கு பலப்பொழுது அறிஞ்சுகூடா சகோதரங்களே. எத்தனையோ முறை நமக்கு நாம் அறியாமல் இருக்கிறோம் சகோதரர்கள். ஆரான் ஈ தூதனை நீங்கள் கழிச்சு தந்தது? இந்த தூதனை அழைத்து நமக்கு அனுப்பி தந்தார யார்? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட திவசம் ஓர்மையுண்டோ? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட அந்த நாளை நீங்கள் நினைவு கூறுகிறீர்களா? ரட்சிக்கப்பட்ட தினம் கரெக்டாயிட்ட ஓர்மை உள்ளவர் என்ற கை உயர்த்தாமோ? நான் என்றைக்கு ரட்சிக்கப்பட்டேன் என்ற அந்த நாளை ஞாபகத்தில் வைத்திருக்கிறவர்கள் தயவுசெய்து கைகளை உயர்த்துங்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட தினம் நீங்கள் ஓர்மை உண்டோ? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட அந்த நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஆ ரட்சிக்கப்பட்ட திவசம் எந்தான சம்பவிச்சது? அந்த ரட்சிக்கப்பட்ட நாளிலே என்ன நடந்தது? எந்தான அந்த சம்பவிச்சது? உங்களுக்கு நடந்தது காரியம் தான் என்ன? திருவெழுத்து நம்ம படிக்கும்போ தேவனுடைய வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் ரட்சிக்கப்பட்ட திவசம், நீங்கள் ரட்சிக்கப்பட்ட அந்நாளிலே நீங்களோட நீதிமான்மாரோடு கூட ஜீவன்ட புஸ்தகத்தில் எழுதி, நீதிமான்களுடைய புஸ்தகத்திலே உங்கள் பேரும் எழுதப்பட்டது. இரண்டாவது நீங்களோட பிதாவின் ராஜ்யத்தில், பிதாவுடைய ராஜ்யத்திலே நீங்களுக்கு அளவு நூல் வீணு, உங்களுக்கு ஒரு பகுதி ஒரு அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவகாசமாய ஒரு ஸ்தலம் நீங்களுக்கு நல்கி, உங்களுக்கு சுதந்திரமாக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அடுத்ததாயிட்டு எந்த செய்து? அடுத்ததாக என்ன செய்கிறார்? நீங்களுடைய எல்லா வழிகளிலும் நீங்களே காக்குவான் பிதா ஒரு தூதனோடு கல்பிச்சு. உங்களுடைய எல்லா வழிகளிலும் உங்களை காக்கும்படியாக ஒரு தேவ தூதனை கட்டளையிட்டு இருக்கிறார். அடுத்ததாயிட்டு எந்த சம்பவிச்சு? அடுத்ததாக அவர் என்ன சொல்லுகிறார்? பாம்புகளையும் தேளுகளையும் சவுட்டுவான அதிகாரம் நீங்களுக்கு தந்து, பாம்புகளையும் தேளுகளையும் மிதிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை உங்களுக்கு தருகிறார். அதனுசேஷம் சம்பவிச்சு? அதன் பிறகு என்ன நடக்கிறது? நீங்களுக்கு நித்தியத வரை உள்ள ஒரு டிராவலிங் கைடு வரைச்சு தந்து, நித்தியம் வரைக்கும் உங்களை பாதுகாக்கக்கூடியதான ஒரு காவல் கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். ஓ டிராவலிங் கைடு,
Traveling, ningal sendre seerakudiyadana, yathray seyikuran, traveling guidance, nadathipu ungal tharukara. Traveling guide markheidu thoodanail koduthitunda. Ungalukku vadi kattikudukkakudiya, oru vadi kattiyaagiya, deva thoodanai ungalukku amaitthitharukara. Ningal rechikappattappal. Ningal rechikappattabodhu. Ningalda per jeeva pusthakathil eludhi. Ungalde per jeeva pusthakathil eludhukara. Ningalkku manohara desathu alavunulu veenu. Andha sundara naatile, ungalukku oru pagu, oru desathai, oru edathai sundaramaga tharukara. Ningalda vadigalil, ningalai kakkuvaneru thoodanai elpichu. Ungalde ellaa vadigalilavale, padukakumdiyaga, deva thoodanai anupukara. Paambagalayin, thailagalayin, chavti medikyanula adigara, ningalukku thannu. Paambagalayin, thailagalayin, medikkakudiya, oru adigarathai ungal tharukara. Adiluvariyai, nithyadavareulla oru traveling guide markheidu. Adarkum melaga, indha nithyam varaikumulla, vadinadathakudiya, vadi kattiyaagiya, oru deva thoodanai ungalukku anupukara. Oru traveling guide varichukoduthu. Oru traveling guide, avar varaitukoduthukara. Nyan sorgam vare ettunadu vare ellam varichirikinnada. Parlogam vare seruvadirukkakudiya, vadi ellam varaitukattiirukara. Adindha suchipuvanai, thoodanai kaila undu. Karanam, padukakkakudiya, oru deva thoodanai kuda irukara. Adhehatindhi, traveling markheidu guide koduthittu. Andha, nan pogakudiya, vadiyai, avar kurithu, varaitu, avar kanbithu. Annutta paranjada, ivanidhi ellaa vadigalilum, nee suchichonam. Ivanidhi ellaa vadiyam, pogavandhi vadi ellam, nee padukathukollavendu. Namalakurichellam markheidu thondu. Namai kurithu ellam, erkanave, avar kurithu vaitirukara. Markheidha visheethil. Andha kurithu vaita visheethil. Chela kashtarathrigal undu. Chela thunmarkav, dukkathin iravagal irukarathu. Chela vartamaya maasangal undu. Chela dukkathin iravagal irukkandrana. Devathinu magathu undagate. Kattarkku mahime undagate. Chela anarthangaluda sammelsarangal undu. Chela kashtathin, varshangal, kashtathin naatkal irukarathu. Chela kashtangaluda anarthangala naalugal undu. Chela dukkathin, kashtathinudiya naatkal, kalangal irukarathu. Kashtarathri undu. Kashtarathrigal irukarathu. Vartamaasangal undu. Veenaga pogukuridana madangal irukarathu. Anarthangala sammelsarangal undu. Dukkathin vedanudiya varshangal irukarathu. Kleshangaluda raathdinangal undu. Raathri ellam dukkathil kalithukodukkudiya, apripada raathrigal irukarathu. Idellam markheidu vechirikinnada. Idellam kurithu vaikappattirukarathu. Idu vittu namakarko odan okkathilla. Idai tappi yaarum odi vidamudiyadu. Chelarkidu ariyathilla. Chelarkidu idar puriyadu. Chelaru prarthikam varinna kandittille. Chelar jebikirathukku varuvargal. Adhyam chief pastor kondu prarthikum. Mudalavadu thaamay pastorle vedi jebipargal. Adigarinju deputy chief pastor kondu prarthikum. Adan peraga assistant deputy pastor vaita jebipargal. Adhesavadu nikkin ellaa pastumari engundum prarthipi. Adan peranga irukkara ellaa pastorukkali thalanil kayivithu jebikavendu solvargal. Poganavariila gateindha avadu nilkunna aa brotherane kondu kodunna prarthipi. Poganavariila vasalil irukkara andha brother, ningalum jebikalendu solvargal. Evada kekkunnan ariyathillallo. Endha jabathai kattar kettparanu thiriyavallai. Yaaru prarthicha kekkunnan ariyathillallo. Yar jebithal kattar kettparanu thiriyavallai. Ya deivavaidhile, nee oru satyam arinjaat. Arumiyana devane pillai, nee oru satyathai arindugal. Ninde oru traveling mark, deiva mark cheyidava. Nee yathray seyyakudiya, andha vadiyai kattar erkanave kurithu vaitivittaa. Adhokka deivathindha paddhadiyana. Adu devanudiya thittamaga irukarathu. Adi chief pastor prarthichalu, center pastor prarthichalu, onnu marathilla. Adu thalamay pastorumargal prarthichal, andha vadiyai maarum, maathamudiyadu. Adhokka markheidu vechirikinnadalle. Adu kattar erkanave kurithu vaitirukara. Palarku idu arinjukuda. Palarkum idu thiriyadu. Appa endho cheyyana. Nam enna seyyavendu. Vedakku orikkal Moshe gari paranju. Orumurai Moshe sonnar. Moshe devathodu parayana. Moshe devanidathil solukara. Devame, ninde vadigal enniyonna arikkamo. Devane, udhi vadigal enneki kanbitharalum. Ninde vadi enniyonna arikkamo. Umudiya vadigal enneki arivitharalum. Appol Yehova Moshe'odu paranju, nan vadigal ellaa arichidara. Appol kattar Moshe idu solrar, enrude vadigal ellaa unakku kanbitharukara. Nammala edakkunna chodichamadi. Naamum kattaridathile namalupodhu kettukavendu. Devame, ninde vadi enniyonna arikkamo. Kartavi, umudhi vadigal enneki kanbitharalum. Appa devam, nam aa vadiyokka paranju. Appa andha vadi ellaa kattar namakku kaatitharuvar. Laada nammal chindikkunna paddhathi alla devathindhe. Adillamal, naam yosippadu alla kattarude thittam. Appa nammal aa devathinte karathinte suchippanu padichondirikkunnathu. Naam kattarude karathil irukkara paadukaappai padithukondirukkara. Onnamathathu idayante suchippa. Onraamathu meippanin paadukaappu. Yesu eppozhum nammude kooda undu. Yesu eppozhum nammude kooda irukkara. Oru second pole nammale vittu pogadu. Oru shana nimisham kooda nammale vittu pogadu. Logavasanathalam ella naalum nyan ningalodu kooda irikkum. Ulagathin kadaisi variyendum, ella naalugalilum, nan ungalodu kooda irukkara. Yesu ende kooda undu enna ethra peru vishwasikkunnu. Yesu en koodave irukkara enna ethra peru vishwasikkireergal. Halleluya, halleluya paranjattu. Kaiyai uyarthi solunga.
அடுத்தது ஒரு தூதன் நம்மட கூடுண்ட. ஒரு தூதன் நம்மட கூடவே இருக்கிறா. அதேக எப்படும் ரைட் சைடில் உண்ட. அவன் எப்படும் வரத பக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறா. ரோ பிராவிஷம் நம்மளை சகாயிச்சிரிக்கினு. எத்தனையோ நேரத்திலே அவன் உதவி செய்திருக்கிறா. என்னையோக்கு ஒருவாடு பிராவிஷம் சகாயிச்சிருக்கிறா. என்ன எத்தனையோ உரைகள் உதவி செய்திருக்கிறா. நான் பலப்பொழு அதேகத்தை கண்டிட்டுண்ட. எத்தனையோ மறையான தேவதுதன் நான் பார்த்திருக்கிறேன். நான் விஷஸ்தனாய்து கொண்டல்ல. நான் உண்மையுள்ளவன் அதற்காகல்ல. தேவம் விஷஸ்தனாய்து கொண்ட. என்னுடைய தேவன் உள்ளமுள்ளவர் அதற்காக. அதேகத்தோடு தேவ எந்து பறஞ்சு. அவனோடு கத்தர் என்ன சொன்னா? நான் ரசிக்கப்பட்டபோல். நான் ரசிக்கப்பட்டபொழுது. ஒரு தூதனே விளிச்சிட்டு பறஞ்சு. ஒரு தேவதுதனை அழைத்து சொன்னா. இவன் வரானிருக்கின்ற ரசிக்க நியோகிதனா. இவன் வரப்போகிற ரசிப்புக்கு இவன் தகிரியுள்ளவன். அதினா இவனே நியோகிச்சதான். அதற்காக நான் இவனை ஆயத்தம்மணி வைத்திருக்கிறேன். எப்பொழுதும் இவன் வலது சைடில் காணணும். ஆகவே எப்பொழுதும் இவனுடைய வலது பசர் பார்த்ததிலே நீ நிற்க வேண்டும். இவன் கால கல்லில் தட்டி போகாத நீ இவனே சூட்சிச்சோணா. இவனுடைய காலைகள் கல்லில் இடரை போகாமல் நீ பாதுகாத்துக்கொள்ள வேண்டும். ஒரு தூதன் நம்மட கூட உண்ட விசுவாசிக்கினோ? ஒரு தேவதுதன் எப்பொழுதும் உங்கள் கூட இருக்கிறார் நீ விசுவாசிக்கிறீர்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கினோ? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஏச் ஒரு தூதன் என்ற கூட உண்ட. ஒரு தேவதூதன் என்னோட கூட இருக்கிறா. நான் உறங்கும்போல். நான் தூங்கும்பொழுது. நான் வாகனம் ஓடிக்கும்போல். நான் வண்டி ஓட்டும்பொழுது. நான் ஜோலி செய்யும்போல். நான் வேலை செய்யும்பொழுது. நான் ஆராதனைக்கு வரும்போல். நான் ஆராதனைக்கு வரும்பொழுது. All time, எல்லா சமயோ. எந்நேரமும் எப்பொழுதும். நான் தீயில் கூட போகும்போல். நான் அக்கினியில் கூட போகும்பொழுது. வெள்ளத்தில் கூட போகும்போல். நான் நெருப்பில் தண்ணீரிலும் போகும்பொழுது. நான் சொர்க்கத்தில் கயறியப்போ. நான் பரலோகத்தில் ஏறும்பொழுது. நான் பாதாளத்தின் வாதிக்கல் கிடக்க விரிச்சப்போ. நான் பாதாளத்தின் அந்த வாசலிலே கடக்கும்பொழுது. ஒரு தூதன் என்ற கூட உண்ட. ஒரு தேவதூதன் என்னோட கூட இருக்கிறா. விசுவாசிக்கிறவர் கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா பறஞ்சாட்டு. ஹல்லேலூயா சொல்லுங்க. தேவன் நம்மளை விளிச்சது அனுகிரகத்திலான. தேவன் உன்னை அழைத்தது ஆசீர்வாதத்திற்காக. நம்ம வெறும் மண்பொடிகளான. நாம் வெறும் பொடிதான். பஷே ஆ தூதன் சதா சமயம் கூட இருக்கும். ஆனால் எல்லா நேரம் எப்பொழுதும் அந்த தேவதூதன் நம்ம கூட இருக்கிறார். தெய்வத்தினும் மகத்துவம் உண்டாகட்டே. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டே. பல காரியத்தில் நம்மளை ஆ தூதன் சகாயிக்கும். எத்தனையோ நேரம் எல்லா நேரத்திலும் தேவதூதன் நமக்கு உதவி செய்வார். எப்பொழுது என்னை சகாயிச்சிட்டுண்ட. எத்தனையோ முறை அவன் எனக்கு உதவி செய்திருக்கிறார். எத்தனை துரிதமானாலும் எத்தனை கஷ்டமானாலும் என் மனஸ் தைரியப்படும். எனிக்கறியாம் என் பிதாவின் விசுவஸ்தத ஹேதுவாய் ஒரு தூதன் ஃபுல் டைம் என்னோடு கூட உண்டு. நான் சோர்ந்து போகிறதான நேரத்திலெல்லாம் தளர்ந்து போகிறதான நேரத்திலெல்லாம் ஒரு தேவதூதன் எனக்கு உதவி செய்கிற கரத்தை நான் எப்பொழுது நான் அனுபவித்திருக்கிறேன். நம்ம உறங்கும் போது நம்ம தலைக்கல் நிற்கும். நாம் நித்திரை செய்யும் பொழுது நம்ம தலைமாட்டிலே அவன் வந்து நிற்பான். நான் நீங்களோடு தெய்வராஜ்யம் பிரசங்கிக்கும் போது எனக்கு காணா நிற்கில்ல. பட்சே அதேகம் என் ரைட் சைடில் நிற்புண்ட. இப்பொழுது தேவனுடைய வசனத்தை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இப்பொழுது என்னால் பார்க்க முடியவில்லை. ஆனால் என்னுடைய பட்சத்திலே தேவ தூதன் வந்து நிற்கிறார். நூறு கணக்கில் மைல் யாத்திரை செய்யும் போது வாகனத்தில் அதேகத்தின் சாநிதியம் உண்டாகும். எத்தனையோ கிலோமீட்டர் நான் யாத்திரை செய்கிறேன். நான் யாத்திரை செய்யும் பொழுதெல்லாம் தேவ தூதன் பாதுகாப்பு உங்களையும் பாதுகாத்து நித்தியதையில் கொண்டு போய் எத்திக்கும். நித்தியம் வரைக்கும் உங்களை கொண்டு போய் சேர்ப்பா. நாம் தெய்வத்தில் விசிரமிக்கிற மனுஷராயிருக்கணுமே. ஆம், கர்த்தரில் நாம் இளைப்பாறுகிற மனிதர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய கர்த்தாவாய் இயேசுவின் க்ரூஸ் மரணம் யதார்த்தமான. நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் உண்மையானது. அங்கே ஆனெங்கில் இயேசு முகாந்திரம் உள்ள அனுகிரகங்களும் யதார்த்தமான. அப்படி என்றால் இயேசுவின் மூலமாக பெற்றுக்கொள்கிற அந்த ஆசீர்வாதங்களும் உண்மையானவைகள். நம்முடைய ஜீவிதம் ஒரு ரிசர்ச் சென்டர் அல்ல. நம்முடைய வாழ்க்கையானது ஏதோ பரிசோதித்து பார்க்கலாம் என்று சொல்லக்கூடிய ரிசர்ச் சென்டர் அல்ல. நம்முடைய கிறிஸ்திய ஜீவிதம் ஒரு பரிசோதனை அல்ல. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை பரிசோதனை செய்யக்கூடிய. நானும் நீங்களும் தெய்வத்தின் கரத்திலான. ஓ, நீயும் நானும் தேவனுடைய கரத்திலே இருக்கிறோம். ஆ கரத்தில் ஒரு துஷ்டன் என்னை வலிச்சு பறிக்கத்தில்ல. அந்த கரத்திலிருந்து ஒரு துன்மார்க்கன் என்னை பிரித்து விடுவான். ஆ கரத்தில் ஒரு இட என்ற சூட்சிப்புண்டு. அந்த கரத்திலே ஒரு மெய்ப்பனின் பாதுகாப்பு இருக்கிறது. ஆ கரத்தில் ஒரு தூதன் என்ற சூட்சிப்புண்டு. அந்த கரத்திலே ஒரு தேவ தூதரின் பாதுகாப்பு இருக்கிறது. ஆ கரத்தில் ஆத்மாவின் சூட்சிப்புண்டு. அந்த கரத்திலே ஆவியானவருடைய பாதுகாப்பு இருக்கிறது.
அடுத்ததா என்று பரையின்னோ? அடுத்தபடியாக பிறகு என்ன படிக்கிறோம்? அடுத்த சூட்சிப்பு ஏசுவின் ரத்தத்தின் சூட்சிப்பா? அதன் பிறகு ஏசு கிருஸ்துவின் ரத்தம் நம்மை பாதுகாக்கிறது. ஆ ரத்தம் நீங்களுடைய காதுகளில் புரட்டியிருக்கியா? அந்த ரத்தமுடைய காதுகளே பூசப்பட்டிருக்கிறது. எந்தானு சம்காரகனோடு பரஞ்சது? அந்த அழிக்கிறதான தேவதூதனோடு என்ன சொன்னான்? சம்காரகனோடு எந்து பரையின்னோ? அந்த சம்காரனிடத்தில் என்ன சொன்னான்? ஆ ரத்தக்கரகானுந்த வீட்டில் நீ கயரரிது. அந்த ரத்தத்தை பார்க்கிற வீட்டில் நீ சேரக்கூடாது. அதே ரத்தத்தின் ஒரு சூட்சிப்புண்டா? ரத்தத்தின் பாதுகாப்புனு இருக்கிறது. அடுத்ததாய்ட்டு எந்து பரையின்னோ? அடுத்ததாக என்ன சொன்னான்? தேவதின்ட விஸ்வஸ்தத நினுக்கு பரிஜெயும் பலகையுமா? தேவனே உண்மை உனக்கு பரிசெயும் கேடகோவாகும். செலப்பல் துஷ்டன் நின்னதேரே தீயம்புகளை எரிஞ்சேகா? ஒருவேளை அந்த துன்மார்க்கன் உனக்கு விரோதமாக தீய அம்புகளை ஏயலா? துஷ்டன் நின்னமேல் தீயம்புகளை எரிஞ்சேகா? அந்த துன்மார்க்கன் தீ அம்புகளை உண்மையிலே அவன் ஏயலா? பச்சே தேவதின்ட விஸ்வஸ்தத நினுக்கு சூட்சிப்பா? ஆனால் தேவனுடைய உண்மை இருக்கிறது, அது உனக்கு பாதுகாப்பாகும். எத்தன தேயமக்கள் விஸ்வசிக்கின்னோ? எத்தன தேவஜனங்களை விசுவாசிக்கிறீர்கள்? மோசே இஸ்ரவேலோடு பரியா? மோசே இஸ்ரவேலர்களை பார்த்து சொல்லுங்க. இஸ்ரவேலே கேட்டுவொள்வி. இஸ்ரவேலர்களே கேளுங்கள். யெகோவா நீங்களே அனிங்கிரைச்சு காக்குமாறாகட்டே. கர்த்தர் உங்களை ஆசீர்வித்து உங்களை காக்கக்கடவ. தெய்வம் நீங்களே எந்தினு விளிச்சு? கர்த்தர் உங்களை எதற்காக அழைத்தார்? ஒன்னு ஏசுவின்ட சமாதானம் நீங்கள் கிருதயத்தில் வாழட்டே. ஒன்னு ஏசுவின் சமாதானம் உங்கள் இருதயத்தில் வாழுகை செய்யும்படியாக. ஈ சபிக்கப்பட்ட பூமியில் நீங்கள் அனிங்கிரகிக்கப்படட்டே. இந்த சபிக்கப்பட்ட உலகத்திலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக. அனிங்கிரகம் எனக்கு விடுதலாய் தீரட்டே. அந்த ஆசீர்வாதம் உனக்கு விடுதலையாக தீர. அனிங்கிரகம் எனக்கு சமாதானமாய் தீரட்டே. அந்த ஆசீர்வாதம் உனக்கு சமாதானமாக மாறட்டே. அனிங்கிரகம் எனக்கு சக்தியாய் தீரட்டே. அந்த ஆசீர்வாதம் பெலமாக உனக்கு மாறட்டே. அனிங்கிரகம் நின்ட சூட்சிப்பாய் தீரட்டே. அந்த ஆசீர்வாதம் உனக்கு பாதுகாப்பாக மாறட்டே. பூர்ணமாய் திருவழ்த்து விசுவாசிக்கா. நாம் மனப்பூர்வமாக தேவசனத்தை விசுவாசிப்போமாக. நான் ஒரு ஸ்தலத்தில் இருக்கும்போ, நான் ஒரு இடத்தில் இருந்தபொழுது, அவிட ஒரு லேடி, அவள் கத்தோலிக்க பச்சாத்தலத்தில் வந்ததான். அந்த இடத்திலே ரோமன் காத்தலிக் சபையில் இருந்து வந்ததான ஒரு ஸ்திரீ. அவளுடைய ஒரு காலு அல்பம் கஷ்டமான நடக்க. அந்த சகோதரிகள் காலுகளில் ஏதோ பிரச்சனை இருந்தது, நன்றாக நடக்க முடியாது. அவள் ஜென்மனால் தன்னை அவளுடைய ஒரு காலு வளர வீக்காயிரு. பிறப்பிலே அவருக்கு அவர்களுக்கு ஒரு காலிலே மிகவும் பலம் இல்லாமல். என்னால் பின்னீடு அவளுக்கு ஒரு பேங்க் ஜோலி லபிச்சு. அதன் பிறகு பேங்கிலே ஒரு வேலை கிடைத்தது. விவாகத்தின் சேஷமான நம்மோட கூட வருகிறது. திருமணமான பிறகுதான் அவன் இடத்துல வந்து ஐக்கப்பட்டார். கழிஞ்சப்போ அவருடைய கண்ணின் காய்ச்ச சக்தியும் குறைஞ்சு. அதன் பிறகு அவருடைய கண்ணில் இருந்தான பார்வை குறைந்து போயிட்டு. டாக்டர்ஸினி அபயம் தேடியப்போ அவர் பண்ணு கண்ணின் பிரஷர் ஆன ஒன்னும் செய்யான் ஒக்கத்தில்ல. இது காலம் கழியந்தோறும் குறைஞ்சோண்டே இருக்கும். டாக்டர்லி சமீபத்தபொழுது அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு ஏதோ பிரஷர் இருக்கிறது, இது இப்படிதான் நடக்கும், பின்னமே வருங்காலத்திலே சரியாய்க்கொள்ளும் என்று சொன்னார்கள். தெய்வத்தின் மகத்தம் உண்டாகட்டும், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இது ஒரு மாசியோகத்தில் ஞான ஈ தெய்வத்தின் கரத்தை குறித்து இங்கே பிரசங்கிச்சு கொண்டிருந்த மாதாந்திர கூட்டத்திலே ஒரு கூட்டத்திலே இயேசுவின் கரத்தை குறித்து நான் பேசிக் கொண்டிருந்தேன். சாதுவாய ஸ்திரீ பின்னில் கரைஞ்சோண்டிருக்கிறார். இந்த ஏழை சகோதரனிடத்தில் அழுது கொண்டிருந்தாள். கர்த்தாவே நான் ஜென்மனால் ஒரு விகலாங்கையான், எனக்கு நடக்காம வையா. கர்த்தாவே நான் பிறக்கும் பொழுதே உடவளாகவே பிறந்து விட்டனே. அவளுடைய கண்ணின் காட்சியும் குறைஞ்சு நடக்க முடியவில்லை. இப்ப கண்களிலும் பார்வை இல்லை. யாருக்கும் என்னை சகாய்க்கான் ஒக்குமில்ல. யாருக்கும் என்னை உதவி செய்ய முடியவில்லை. ஒரு திவசம் ஜோலிக்கு வேண்டி போகியா? ஒருமுறை அவர் வேலைக்கு செல்லுகிறார். அப்போ அவள் ஒரு வாகனத்தில் கயறி, அவர் வண்டியில் ஏறினார். வாகனத்திலோட்டு கயறும் உடனே அவள் வண்டியில ஏறின பொழுது அது ஒரு பிரைவேட் பஸ் ஆயிருந்தது. அது ஒரு பிரைவேட் பஸ் ஆக இருந்தது. வெள்ளடிச்சு வாகனம் முன்போட்டாங்க எடுத்து. திடீரென்று வெள்ளடித்து விட்டார்கள். அந்த தனியார் வண்டி போய்விட்டது. அவளை கைவிட்டு அவள் புறையிலேக்கு போய் அவர் அப்படியே மலர்ந்து கீழே விழுந்தார். புறையிலேக்கு இங்க மலக்க அவள் மலர்ந்து இப்படி தரி கீழே விழுந்து தெய்வமே என்று விழிச்சு தேவனே என்று கூப்பிட்டார். பட்டன ஒரு கரம் வந்து அவளை இங்கே தாங்கி பிடிச்சு. உடனே ஒரு கரம் வந்து அவளை தாங்கி பிடிச்சு. இங்கே தாங்கி பிடிச்சு. இப்படி தாங்கி அவளை பிடித்தது. பதுக்க வாகனத்தில் ஓட்டு கயிறு. மெதுவாக அந்த வண்டியில ஏற்றி அவள் உள்ளே கயிறு திரிஞ்சு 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 நோக்கி அவள் உள்ளே ஏறினவர்கள் திரும்பி பார்த்தாள். ஆறான பின்னில் நின்று என்னை பிடிச்சு கயிறு. என்னை பின்பாக என்னை தூக்கி விட்டு கயிற்று. யார் என்னை ஏற்றினது? பட்டன ஈ மாசியோகத்தின் பிரசங்கம் அவள காதில் தட்டி உடனே அந்த மாதாந்திரத்தில் பேசின அந்த பிரசங்க எல்லா வழிகளிலும் நின்று காக்குவான் ஒரு தூதரோடு கல்பிச்சுட்டு எல்லா வழிகளையும் உன்னை பாதுகாக்கும்படியாக ஒரு தேவ தூதனர் கரங்களில் வகிச்சு கொள்ளும். அவன் அவருடைய கரங்களிலே உன்னை வரைந்து பாதுகாப்பு. துக்கத்தோடும் வேதனையோடும் கூட தெய்வ சன்னியில் வந்த தெய்வ பைதலே. துக்கத்தோடும் வேதனையோடும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற தேவனை பிள்ளை. நின்ற பலகீனதையில் தெய்வத்தின் சக்தி திகஞ்சு வரும். உன்னுடைய பலவீனத்திலே தேவனுடைய வல்லமை விளங்கும். விசுவாசிக்கிறவர் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா பரஞ்சாட்டே. சொல்லுங்கள்.
Paul namada suuchip ingeniyan. Namudiya padukappu ivai pondrathu. Oru idayan namala suuchikku. Oru meepan namai padukakkara. Thoodanmar namala suuchik. Deva thoodargalme padukakkara. Parishuthaalmaavu namala suuchik. Parishuthaaviyanaavu padukakkara. Yesuvinte rettan namala suuchik. Yesuvinte rattamai padukakkara. Devathinte vishasthada namala suuchik. Devanudaiya unmai namai padukakkara. Arkangilum bayamundo? Yarkayadu bayamirukkara? Bayamullavarundo arengilum? Bayappadukkara yararukkariyala? Thiruvedithinte aazham ningada hridayathil edhi cherthaat. Devanudaiya vasanathin aazhathil ungal hridayathil edhiyikollunga. Appol ningada bayam ningale vittupogum. Appurudha anjam vittupoyivida. Manishanay alittunna ettum veliyoru sakthi bayamaan. Manidhanay mihum asai avana thumbappaduthakoodiya vallamai than bayam enbadu. Bayam ulladu tholam kaalam ningal pravartiyil shoonyarayirikku. Bayam irukkum varaikku ungalukku velaye seyyamudiyad. Naal ningada bayathil ninnu ningal porathu variya. Ningal bayathilirundhu veliye varengal. Yakoba yesavine peedichu. Yakobu yesaya parthu bayappadu. Pashay thoodan avane thottapol bayam porathu poi. Aanal deva thoodanannu thottapidudhanannu bayam vittu poivittadu. Nee sarirathil innu kashtathilano vandirikkunadu. Nee sarirathile kashtathodani vandirukkara. Manasil samadhanam illadano vandirikkunadu. Manadile samadhanam illadani vandirukkara. Ayyo shathru ente pranane vettayadumandu nee bayappadunundo? Ayyo andha paganjan shathru ennudaiya aathmaavai pranane edukkumadiya varugiraanu. Ente kudumbathil anartham varivundu nee chindikkunundo? Ennudaiya kudumbathil keda naasam varapurudhan yosikkara. Ee raathri nee yechu parayana? Indirava nee arikke seyyavendu. Ente suuchip ente deivamana? Ennudaiya padukappu ennudaiya kartar. Sagala visuthanmarayin genathil naan ippol deivathinte karathilani irikkunadu. Ella parishuthavanangalude aikyathil irukkara nabargalai naanum padukakappadukkara. Oru idayan enne suuchikkunundu? Oru meepan enne padukakkara. Oru thoodan enne suuchikkunundu? Oru thoodan enne padukakkara. Parishuthaalmaavu enne suuchikkunundu? Parishuthaaviyanaavu padukakkara. Yesuvinte rettam enne suuchikkunundu? Yesuvinte rattam enne padukakkara. Avante vishasthada enne suuchikkunundu? Avare unmai enne padukakkara. Aa captainan enne vishasthanan enne irikkunadu. Andha adibadidan enne unmai. Ella shaavasaktiyum vittupogattu. Ella shaavathin vallamai enne vittupogattu. Ella shaavasaktiyum vittupogattu. Ella shaavathin vallamai enne vittagattu. Siyon idu deivam enne aningrahikku. Siyon idu kartharude aasiravadippa. Vishasikkunnavar veendum karangal uyarthi shaktiyayittu oru hallelujah paranjattu. Thoda hallelujah solunga. Adutha bhagathekku namukku kadannu poga. Adutha pagudhikku nam selvam. Adutha endan aningraham? Adutha aasiravadam enna? Orikkal bible il oru mool appanodu chodikkiyaa. Oru murai oru magal thagappanodu ipdi ketkara. Endanu parayunnathu? Avan enna ketkara? Nyayadivanmarude pusthakathil varumbo. Nyayadhipathigal pusthakam. Avade parayunnathu? Andharathil solugiraal. Appa enikke oru uravath aningrahamai tharamo? Appa oru ootru enakku aasiravadamaga tharava. Nee enne thekken desathekallu aichathu. Nee indha thirkku desathil anipidukkara. Agayal enikku oru uravai aningrahamai tharamo? Agave ootru aasiravadamaga enakku tharuvirgala? Nyayadivanmarude pusthakam onnamadhyayam padinijam vaakkiyathil varumbo. Nyayadhipathigal onramadhigaram padinijam vasanathile. Avade achsa ennu parayunna oru penkutiye kaana. Achsa endra oru pillai parkaro. Aval vanna appanodu chodikkiyaa. Aval thagappanathil ketkara. Appa enikku oru aningraham tharamo? Appa enakku oru aasiravadathai tharavendu. Endana aningraham? Enna aasiravadam? Appa adoru uravaiyana? Oru ootrai tharavendu. Karanam endha? Karanam enna? Naan thekken desathaanu parkunnathu. Naan thirkku desathil vasithavarukkara. Nindha simhasana uttaragiriyilan. Unudaiya singhasana uttaragiriyil irukkara. Ayyo naan adin ediraanu parkunnathu. Vadathubasathil nee vaasim pannukkara, naan edirpakathil than vaasam pannukkara. Nee neethikondum visuddhiyondum uyarnavanaan. Nee neethiyalum parishuthathalum uyarnava. Naan paavathalum aneethiyalum ethavum thaanavanaan. Paavam kondum neethillayma kondu neethillai, agave naan keezhe irukkara. Naan ethavum thaanavanaan. Naan keezhe irukkara. Enikku oru urava tharamo? Enakku oru neerpaachalana edathai tharu. Endha nee urava? Indha neerpaachalana edam enna? Adha kribai vida uravaiyaa. Adha kribaiyinudaiya uravidam. Devan ninne siyonin aningrahikkumbol. Devan unnai siyoniladhu aasirvikkumbol. Idha devan ninakku oru urava tharugiraar. Idho neerpaachalana edathai kattaran tharugiraar. Adha kribai vida uravaiyaa. Adha kribaiyin edam. Adhu prarthane vida sakthiyaa. Adhu jabikkara vallamai. Adhu onnanu sangirtanathil edhiyirikkunadu. Adhukku naan sangeethathil vaasikkiro. 67am sangirtanam onnum rendum vaakkiyangalil varumbo. 67am sangeetham onram irandam vasanathai vaasikkumbodhu. Avade ingane edhiyirikkunno. Ange ippidi vaasikkiro. Yehova thante janathinu kriba nalgi aningrahikkatte. Kartar avade janathukku kribai thanna aasirvadipparaga.
தேவனே பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்கும் உம்முடைய இரட்சணியும் விளங்கும்படியாய் தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கமேல் பிரகாசிக்கப்படும். ஆ, தேவத்தினும் மகத்தம் உண்டாகட்டே. கர்த்தருக்கு உம்முடைய மகிமை உண்டாகட்டும். அவிட கொடுத்திருக்கிறது நின்ட முகத்தை என்னில் பிரகாசிப்பிக்கே. கர்த்தாவே உம்முடைய முகத்தை என்னிடத்திலே எங்களிடத்திலே பிரகாசிக்கப்படும். மலையாள பைபிலில் எழுதியிருக்கிறது நின்ட கிருபா என்னில் பிரகாசிப்பிக்கே. மலையாள பைபிலிலே உம்முடைய கிருபை எங்களை பிரகாசிக்கப்படும். இவே நின்ட கிருபை என்னில் பிரகாசிப்பிக்கே. கர்த்தாவே உம்முடைய கிருபை எங்களில் பிரகாசிக்கப்படும். எத்தனைபேர் ஆக்ரஹிக்கின்றோ. எத்தனைபேர் அப்படி ஆசைப்படுகிறீர்கள். கர்த்தாவே அங்கினே ஒரு உறவா எனக்கு தராம. கர்த்தாவே அப்படிப்பட்ட ஒரு ஊற்றை எனக்கு தாரும். நான் தெற்கன் தேசத்தானு பார்க்கிறேன். நான் தெற்கு தேசத்திலே வசித்து வருகிறேன். எனக்கு ஜீவிப்பா நின்ட கிருபை வேணும். நான் வாழ்க்கை செய்வதற்கு உம்முடைய கிருபை தேவைப்படுகிறது. நோகைக்கு தேவத்தின் கிருபை கொடுத்தல்லோ. உம்முடைய கிருபை எனக்கு தந்தீரே. நோகைக்கு நீ தேவ கிருபை கொடுத்தல்லோ. நோவைக்கு உம்முடைய கிருபை தந்தீரே. தாவீதினோடு நீ நிச்சல கிருபை செய்தல்லோ. தாவீதிற்கு மாறாத கிருபையை தந்தீரே. எனக்குட உறவ தராமோ. எனக்கும் நீர் பாற்சலான இடத்தை தா. எத்தனைபேர் ஆக்ரஹிக்கின்றோ. எத்தனைபேர் அப்படி ஆசைப்படுகிறீர்கள். கர்த்தாவே எனக்குட ஒரு உறவ தராமோ. கர்த்தாவே எனக்கும் இப்பொழுது நீர் பாற்சலான இடத்தை தருவீரா. நான் வளரே வறண்டு உணங்கி இருக்கிறேன். என்னுடைய ஆத்துமா இதோ விடாயித்து இருக்கிறது. நீ விசுத்தி கொண்டு வளரே உயரத்திலா. பரிசுத்தத்திலே உன்னதர். ஐயோ, நான் அதின் எதிரி திசையிலானு பார்க்கின்றேன். நானோ எதிர்வரையான ஒரு இடத்தில் வசிக்கிறேன். கர்த்தாவே ஒரு உறவை எனக்கு தரணமே. கர்த்தாவே ஊற்றை எனக்கு திறந்து தாரும். அது நின்ட அனுக்கிரகமா. அது உன்னுடைய ஆசீர்வாதம். ஆ, உறவ எனக்கு கிருபை நல்கட்டே. அந்த ஆசீர்வாதம் உனக்கு கிருபை தரு. ஆ, கிருபை நின்னே நித்தியதைக்காய் ஒருக்கட்டே. அந்த கிருபை நித்தியம் வரை உன்னை நடத்தட்டு. ஆ, கிருபை நினக்கு பிரார்த்தனா ஜீவிதம் தரட்டே. அந்த கிருபை உனக்கு ஜப வாழ்க்கையை தரட்டும். பவுலோசு தெய்வத்தோடு பிரார்த்திச்சு. பவுல் தேவனிடத்தில் பேசினான். கர்த்தாவே, ஆ கஷ்டம் வந்த மாற்றி தராமோ. கர்த்தாவே அந்த வேதனை மாற்றி தாரு. அப்போ கர்த்தாவே என்று பரஞ்சு. கர்த்தர் என்ன சொன்னார்? என்ற கிருபா நினக்கு மதி. என் கிருபை உனக்கு போதும். என்ற கிருபா நினக்கு மதி. என் கிருபை உனக்கு போதும். நமக்கு கர்த்தாவினோடு பறையா. நாம் கர்த்தரிடத்தில் சொல்வோமா. என்னை நீ அனுக்கிரகிக்கணும். கர்த்தாவே என்னை ஆசீர்வதியும். சியோன் நீ என்னை அனுக்கிரகிக்கணும். சியோன் ஆசீர்வதியும். ஆ, அனுக்கிரகம் நினக்கு கிருபையாய் தீரட்டு. அந்த ஆசீர்வாதம் கிருபையாக உனக்கு வரட்டும். சமயம் அவசானிக்கு, நமக்கு அடுத்த பாகத்தேக்கு போகாம். நேரம் முடிந்து வருகிறது. அடுத்த பாகத்துக்கு போகும். அடுத்ததாயிட்டு எந்தான் அனுக்கிரகம்? அடுத்த பகுதியில என்ன ஆசீர்வாதம்? ஒன்று தினவர்த்தாந்த புஸ்தகம் 4:10 வாய்க்கும்போ. ஒன்று நாளாகவும் 4:10 வாசிக்கும் பொழுது. அவிடே நமக்கு ஒருவனே காணா. அந்தரத்திலே ஒரு நபரை பார்க்கிறோம். அவன் பேர் எப்ரேஸ் என்றான். அவருடைய பேர் யாபேஸ். அவன் தெய்வத்தோடு பறையா. அவன் தேவனை பார்த்து சொல்லுகிறான். தேவனே, நீ என்னை அனுக்கிரகிச்சென்று அதிரிகளே விசாலப்படுத்தி தரணமே. தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி. தரித்திரம் அந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பாராக. சமர்த்தியோட விசாலத்திலேக்கு கொண்டு வரட்டு. கர்த்தர் பரிபூர்ண ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு வருவாராக. எப்ரேஸ் என்று பரையினு. யாபேஸ் என்ன சொல்லுகிறார்? என்னை அனுக்கிரகிச்சென்று ஜாதிகளை விசாலப்படுத்த. கர்த்தாவே என்னை ஆசீர்வதி, என்னை எல்லைகளை பெரிதாக்கு. பிரியா தெய்வ பைதலே, அருமையான தெய்வ பிள்ளையே, இந்த பூமியிலே எல்லா அனுக்கிரகமும் தெய்வம் உங்களுக்கு தரட்டே. இந்த பூமியிலே எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் கர்த்தர் உங்களுக்கு தருவாரா? தெய்வம் உங்களை எந்தினானு விளிச்சது? கர்த்தர் உங்களை எதற்காக அழைத்தார்? நீங்கள் அனுக்கிரகிக்க விளிக்கப்பட்டவர். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் புறத்து போகும்போது அனுக்கிரகிக்கப்படும். நீங்கள் வெளியே போகும்போது ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அகத்தேக்கு வரும்போது அனுக்கிரகிக்கப்படும். நீங்கள் உள்ளே வரும்போது ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நம்முடைய ஒரு யவனக்காரன் கிருஷி செய்யானாய் போய். ஒரு வாலிபன் அவன் விவசாயம் செய்ய சென்றான். அவன் கல்ஃபில் வலிய ஒரு உயர்ந்த உத்தியோகஸ்தனாய். அவன் கல்ஃபிலே வெளிய பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறான். ஜோலி நஷ்டப்பட்டு போய் அவனுடைய வேலையெல்லாம் அவன் விட்டு போய்விட்டான். அவனே நாட்டில் திரிய வந்தான். அவனுடைய சொந்த தேசத்திற்கு வந்தான். தெய்வத்தின் மகத்தம் உண்டாகட்டும். மகிமை உண்டாகட்டும். அதுக்கு அவனுக்கு ஜோலி இல்லாத ஒரு சகோதரிக்கு வேலை இல்ல. அவனுக்கு குறைச்சு ஸ்தலம் உண்டு. அவர் சொன்னார்கள், இடம் இருக்கு. நீ போய் கிருஷி செய்ய, வாழை கிருஷி செய்ய. நானும் சொன்னேன், வாழை விவசாயம் செய்ய என்று சொன்னேன். அவன் ஒரு என்ஜினியர் ஆன. அவன் இனி வாழை கிருஷி செய்ய போனோம். அவன் பெரிய என்ஜினியர். அவன் எப்படி வாழை விவசாயம் செய்ய? அவன் ஒரு சோம்பேறிதான். கூட கூட பறஞ்சப்பேக்கான. நான் திருப்பி திருப்பி சொன்னபடி அவன் சென்று விவசாயம் செய்ய தொடங்கி 800 வாழையோளம்
വെച്ചു. 700 വാഴക്കണ്ടരവനെ വെയ്ത. ഓരോ വാഴ വെക്കുമ്പോഴും. അവ ഒരു വാഴമന നടന്നു. ഞാൻ അവരോട് ഒരു കാര്യം പറഞ്ഞു. അവരുടെ അടുത്ത് എന്നെ സൊന്നേ. നീ ഒരു വാക്യം പറഞ്ഞുകൊണ്ടേ വെക്കാവുന്നു. നീ ഒരു വാർത്ത ചൊല്ലി ചൊല്ലി ചൊല്ലി. അവൻ മടിയനായതുകൊണ്ടാ ഞാൻ അങ്ങനെ പറഞ്ഞു. അവൻ സോംബേറി അതിരകാതാൻ ചൊല്ലിക്കൊടുത്തേ. അവൻ ചോദിച്ചു ഓരോ വാക്ക് വാഴ വെക്കുമ്പോഴും പറയണോ? അവൻ ചോ ഒരു വാഴ ഇപ്പോ നടുമ്പോഴും സൊന്ന വസന സൊല്ലവേണ്ടമോ? നീ ശബിക്കപ്പെട്ട ഭൂമിയിലാ വാഴ വെക്കുന്നത്. ഞാൻ സൊന്നേ നീ ശബിക്കപ്പെട്ട ഭൂമിയിൽ ദാന വാഴ വെക്കറായി. ആ വാഴയോടുകൂടെ ഒരു വാക്തത്തം കൂടെ പറഞ്ഞുകൊണ്ട് വേണം. വാഴയോട് ഒരു വാക്തത്വം നട്ടുവേ. അവൻ ഓരോന്ന് എടുത്ത് കുഴിയിൽ വെച്ചു. അവൻ ഒന്നൊന്നും കുഴിയിൽ എടുത്ത് വെക്കത്തോടെ. അവൻ പറയാൻ തുടങ്ങി. അവൻ ചൊല്ല തുടങ്ങി. നീ പുറത്തു പോകുമ്പോഴും അകത്തു വരുമ്പോഴും നീ അനുഗ്രഹിക്കപ്പെടും. നീ വെളിയെ പോകുമ്പോഴും ആശ്രദിക്കപ്പെട്ടു പോയി ഉള്ളെ വരുമ്പോഴും നീ ആശ്രദിക്കപ്പെടും. ബാലസിംഹങ്ങൾ ഇരകിട്ടാതെ വിശന്നിരിക്കും. സിംഗങ്ങൾ ഗുണമില്ലാമൽ പോകും. എന്നാ ബാലസിംഹങ്ങൾ ഇരകിട്ടാതെ വിശന്നിരിക്കും. സിംഗങ്ങൾ അവർക്ക് ഇരയില്ലാമൽ പോകും. എന്നാൽ ദൈവത്തെ അനേഷിക്കുന്നവർ ഒരു നന്മയ്ക്കും കുറവില്ല. ആരാൾ ദേവനെ തേടുന്നവർക്ക് ഒരു നന്മയ്ക്കും കുറയു വരാ. അവൻ ഓരോന്ന് ഏറ്റു പറഞ്ഞുകൊണ്ട് വെച്ചോണ്ടിരുന്നു. ഒരു വാർത്ത വാക്തത്തെങ്കിലും വൈത്തവൻ നട്ടുകൊണ്ട്. കഴിഞ്ഞ വാഴക്കൊലയെല്ലാം വളരെ വലുതായി. വാഴകളെല്ലാം വളർന്നത് പെരിതാകുന്നു. അവസാനം അവൻ അതിന്റെ 800 വാഴയും വെട്ടിയെടുത്തു. കടൈശിയിലെ 700 വാഴ നന്നായി വിളഞ്ഞു. ഒരു കൊല പോലും നഷ്ടപ്പെട്ടു. ഒരു കൊലയൂടെ അത് നഷ്ടമാകെ പോകവില്ല. അവൻ ആ പണം കൊടുത്ത് അടുത്ത സ്ഥലം വാങ്ങി. അവൻ പണത്തെ വെയ്ത്ത് വേറൊരു ഇടത്ത് വാങ്ങിവിട്ട. അവൻ വന്ന് പറയാ പാസ്റ്റപ്പച്ചാ. അവൻ ഇടത്തിൽ ഓടി വന്ന് സൊന്നാൻ പാസ്റ്റർ അവരെ. എനിക്കങ്ങയോട് വളരെ നന്ദിയുണ്ട്. നിങ്ങളെ റൊമ്പ നന്ദി ചൊല്ലുകരെ. ഞാൻ ഗൾഫിൽ 300,000 രൂപ ശമ്പളത്തിൽ ജോലി ചെയ്ത ആളാണ്. 300,000 എനിക്ക് ശമ്പളമാകുന്നത് ഗൾഫിലെ. പക്ഷേ എനിക്ക് ഒരു സെന്റ് സ്ഥലം വാങ്ങാൻ ഒത്തില്ല. ആണാൽ ഒരു സെന്റ് കൂടെ എനിക്ക് വാങ്ങാൻ മുടിയ. പക്ഷേ ഞാൻ ആ സമീപത്തെ സ്ഥലം മുഴുവൻ വാങ്ങി. ആ ഇപ്പോഴും അത് ഇടത്തെല്ലാം പക്കത്തിലിരുന്ന് ഇടത്തെല്ലാം വാങ്ങിവിട്ട്. ഞാൻ ചോദിച്ചു എങ്ങനെ സംഭവിച്ചു? ഞാൻ സൊന്നേ എപ്പടി ഇതെല്ലാം നടന്നത്? ഞാൻ ഓരോ വാഴ വിത്ത് വെക്കുമ്പോഴും വചനം പറഞ്ഞുകൊണ്ടേ. വാഴമരത്തെ നടുമ്പോഴെല്ലാം നീ സൊന്നത്. യേശു നിങ്ങളെ എന്തിനാണ് വിളിച്ചത്? യേശു നിങ്ങളെ എതൊക്കെ കളയത്ത? നിങ്ങൾ ഭൂമിയിൽ അനുഗ്രഹിക്കപ്പെടാ. ഇന്ന് ഭൂമിയിലെ നിങ്ങൾ ആശീർവദിക്കപ്പെടുമ്പോഴാകാം. വിളിക്കുന്നവൻ വിശ്വസ്തനാണ്. നിങ്ങളെ അഴയ്ക്കുന്നവൻ ഉണ്മയുള്ള. ദൈവം മനുഷ്യനെ വിളിക്കുന്നു. ദേവൻ മനുഷ്യനെ കൂപ്പിടുകരാ. എന്തിനു വേണ്ടി വിളിക്കുന്നു? എതൊക്കെ കളയ്ക്കറ? ഒന്ന് ക്രിസ്തുവിന്റെ സമാധാനം നിങ്ങളുടെ ഹൃദയത്തിൽ വാഴുവ. യേശു ക്രിസ്തുവിൻ സമാധാനം നിങ്ങൾ വാഴ്ക്കയിലെ അളകി ചെയ്യുമ്പോഴാകാം. രണ്ട് ഭൂമിയിൽ നിങ്ങൾ അനുഗ്രഹിക്കപ്പെടുക. രണ്ടാമത് ഭൂമിയിലെ നിങ്ങൾ ആശീർവദിക്കപ്പെടുമ്പോഴാകാം. സമാധാനത്തിനെതിരെ നിൽക്കുന്ന ബാബേലിനെ ശാസിക്കുവി. നിങ്ങളുടെ സമാധാനത്തിന് വിരോധമാക്കി ക്രിസ്തുവിന്റെ ബാബേലെ കടിഞ്ഞുകളയുക. നിന്റെ അനുഗ്രഹത്തിനെതിരായി നിൽക്കുന്ന യെരിഗോവിനെ ശാസിക്കുവി. നിങ്ങളുടെ ആശീർവാദത്തിന് വിരോധമായി എഴുമ്പിരിക്കുന്ന യെരിഗോവെ കടിഞ്ഞുകളയുക. എബ്രയസിന്റെ ജീവിതത്തെ വിശാലപ്പെടുത്തിയ ദൈവം. യാബേസിൻ വാഴ്ക്കയെ പെരിതാക്കിയ കർത്ത. നിശ്ചയമായി നിന്റെ ദാരിദ്ര്യത്തിൽ നിന്ന് ദൈവം നിന്നെ വിടുവിക്കും. ഉന്മയാഹുവേ ഉന്നുടിയ ദരിദ്രത്തിൽ നിന്ന് കർത്തനെ ആശീർവദിപ്പാ. നിന്നെ പാപത്തിന്റെ ഇടുക്കത്തിൽ നിന്ന് വിടുവിക്കും. ഉന്നുടിയ പാപത്തെ എളിമയിൽ നിന്ന് കർത്തനെ വിടുവിപ്പാ. വിളിക്കുന്ന ദൈവം വിശ്വസ്തൻ. അടയ്ക്കുന്ന ദേവൻ ഉണ്മയുള്ള. ഒരു നിമിഷം നമുക്ക് നമ്മുടെ കണ്ണുകൾ അടയ്ക്കാം. ഒരു നിമിഷം നമ്മുടെ കണ്ണുകൾ അടയ്പോ. കർത്താവിന്റെ പാദപീഠത്തിൽ നമുക്ക് അടുത്തിയല്ല. ദേവുടെ സമൂഹത്തിൽ ദേവുടെ പാദത്തിൽ എല്ലാവരും മുഴങ്കാൽ മേലിരുന്നാൽ. മുടിയുമെന്ന് സൊന്നാൽ ദയവസേത് മുഴങ്ങാൽ. ദയവായി ദൈവ സാന്നിധ്യം നാം നഷ്ടപ്പെടുത്തരുത്. ദയവസേത് ദേവുടെ സമൂഹത്തേക്ക് കിട്ടുക. നമ്മുടെ കർത്താവായ യേശുവിന്റെ മുഖം ധ്യാനിക്കാം. ദേവനുടേ കർത്താവായ യേശുക്രിസ്തു മുഖത്തെ പാർക്കുമാക. വചനം ഏച്ചു പറയാ. ഇന്റെ വസനത്തെ അറിയിക്ക ചെയ്യുമാക. ആരാണ് നിങ്ങളെ വിളിച്ചത്? നിങ്ങളെ അടയ്ത്തവർ യാ. നിങ്ങൾ വിശ്വാസത്തോടെ ഏച്ചു പറയുവി. നിങ്ങൾ വിശ്വാസത്തോടെ അറിയിക്ക ചെയ്യുങ്ങൾ. എന്നെ വിളിക്കുന്ന ദൈവം വിശ്വസ്ത. എന്നെ അറിയിക്കുന്ന ദേവൻ ഉണ്മയുള്ള. അതരമടച്ചു മൗനമായിരിക്കരുത്. യാറും വായമൂടി അമൈതിയാകരുക്കാതിരുങ്ങൾ. നിന്റെ ജീവിതത്തിന്റെ വിലപ്പെട്ട നാളുകളാൽ. നിങ്ങളുടെ വാഴ്ക്കയിലെ മികവും മുഖ്യമായ നാട്കൾ. ആകയാൽ ഈ ദിനത്തിങ്കൽ നീ ദൈവത്തിങ്കലേക്ക് മടങ്ങി വരിക. ഇന്ന നാട്കളിലെ ദേവനോട് കിട്ടി സേവ. ദൈവം നിന്നെ വിളിക്കുന്നു. ഉന്നെ കൂപ്പിടുകരാ. സൂര്യൻ അസ്തമിക്കാറാ. ഇതോ സൂര്യൻ അസ്തമിക്കപ്പോകുന്നു. കൃപയുടെ വാതിൽ അടയാറാ. കൃപയുടെ വാസൽ അടയുമരോ. നീ ദൈവത്തിങ്കലേക്ക് മടങ്ങി വരിക. നീ ദേവനെ നോക്കി ഓടിവാ. നിന്റെ യേശുവിന്റെ സമാധാനം നിന്റെ ഹൃദയത്തിൽ വാഴട്ടെ. ദേവനുടേ സമാധാനം ഹൃദയത്തിൽ ആളുകൾ ചെയ്യുക. നീ ഭൂമിയിൽ അനുഗ്രഹിക്കപ്പെടട്ടെ. ഭൂമിയിൽ ആശീർവദിക്കപ്പെടുക. നിന്നെ വിളിച്ച ദൈവം വിശ്വസ. ഉണ്മയുള്ളവ. ആ അനുഗ്രഹം നിന്റെ വിടുതല. അന്റെ ആശീർവാദം ഉനക്ക് ഉന്നുടേ വിടുതല. ഈ രാത്രി ആ വിടുതൽ പ്രാപിച്ചാൽ. ഇന്ദിരവ് അന്റെ വിടുതല നീ പെറ്റിട്ടോ. ആ അനുഗ്രഹം നിന്റെ വിടുതല. അന്റെ ആശീർവാദം ഉന്നുടേ വിടുതല. ആ അനുഗ്രഹം നിന്റെ ശരീരത്തിന്റെ ശക്തിയാ. അതേ ഉന്നുടേ വാഴ്ക്കയിലെ അവിടെ ശരീരത്തിന്റെ ബലമാണ്. ആ അനുഗ്രഹം നിന്റെ മനസ്സിന്റെ സമാധാനമാ. അന്റെ ആശീർവാദം ഉണ്ട് മനസ്സിലെ സമാധാനം. ആ അനുഗ്രഹം ദൈവത്തിന്റെ സൂക്ഷിപ്പ്. അന്റെ ആശീർവാദം ഉന്നുടേ പാതുകാപ്പാകും. ആ അനുഗ്രഹം നിന്റെ ഉറവയ. അന്റെ ആശീർവാദം ഉന്നുടേ ഊറ്റാകും. ആ അനുഗ്രഹം നിന്റെ സമർത്ഥിയ. അതേ ഉന്നുടേ സമർ
வாதியாக இருக்கிறது. இந்த யாத்திரை நமக்கு வசனம் ஏற்றுமறையா. அந்த வசனத்தை நாம் அறிக்கை செய்வோம். எல்லாவரும் வலது கரங்கள் உயர்த்திப்பிடிச்சா. எல்லாரும் வலது கரத்தை உயர்த்திப்பிடி. ஆத்மாவு நம்மட மத்தியே சக்தியாய் யாபிரிச்சோண்டிருக்க. ஆவியான வல்லமையாக நம்மத்தில் கிரேசிதோண்டிருக்கிற. நமக்கு சக்தியோட ஏற்றுமறையா. முழு பெலத்தோட நீங்கள் சொல்லுங்க. எல்லாவரும் சக்தியோட ஏற்றுமறையா. முழு பெலத்தோட அறிக்கை செய்யுங்க. என்னை விளிச்ச தேவன் விசுவாசன். என்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். என்னை விளிச்ச தேவன் விசுவாசன். என்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். என்ன சமாதானம் ஏசுவின்தேதா. என்னுடைய சமாதானம் ஏசுவின். என்ன அனுக்கிரகம் ஏசுவின்தேதா. என்னுடைய ஆசீர்வாதம் ஏசுவின். பயப்படுத்தின ஏசாவின்தே சக்தியே. என்னை பயப்படுத்தின ஏசாவின் வல்லமை. இன்னும் ஏசுவின்தே நாமத்தில் சாசிக்கிறது. ஏசுவின் நாமத்திலே கரிந்துவிடுகிற. என்ன சரீரத்தின் விரோதமா யுத்தம் செய்த சக்தியே. என்ன சரீரத்தின் விரோதமா கிரீசெய்கிற வல்லமை. ஏசுவின்தே நாமத்தில் என்னை சாசிக்கிறது. ஏசுவின் நாமத்திலே கரிந்துவிடுகிற. என்னோடு யுத்தம் செய்த துஷ்டன்ட தீயம்புகளே. என்ன கடித்துக்களை என்ன கெடுக்க பார்க்கிற அந்த துஷ்பிசா துஷ்டனுடைய அம்புகளே. ஏசுவின்தே நாமத்தில் என்னை சாசிக்கிறது. ஏசுவின் நாமத்திலே கரிந்துவிடுகிற. என்ன உறவுகளில் மண்ணு வாரி இருந்த துஷ்ட சக்தியே. என்னுடைய நீர் பாச்சல இடத்திலே மண்ணை போடுகிற. நின்னே இயேசுவின் நாமத்தில் சாசிக்கிறது. இயேசுவின் நாமத்திலே கடிந்துவிடுகிற. என்ன பௌமிய சம்பத்துகளை தொடுன சாத்தானே. என்னுடைய எழுத்தின்படியான ஆசீர்வாதத்தை பிடிக்க பார்க்கிற பிசாசே. என்ன தொழிற்சாலைகளை தொடுன சாத்தானே. என்னுடைய ஆடுகள் மாடுகளை தொடுகிற பிசாசே. என்ன குஞ்சுகளை நன்மையை தொடுன சாத்தானே. என்னுடைய பிள்ளைகளின் ஆரோக்கியத்தை தொடுகிற பிசாசே. என்ன பிசாசினை தொடுன சாத்தானே. வியாபாரத்தை தொடுகிற பிசாசே. இயேசுவான என் ஜாதிகளை விசாலப்படுத்தியதா. இயேசுதானே எல்லைகளை பெரிதாக. இயேசு என்னிடேனானா. இயேசு என்னுடைய மெய்ப்பராக இருக்கிற. தூதன்மார் என்னோடு கூட உண்டா. தேவ தூதர்கள் என்னோடு கூட இருக்கிறார். நமக்கு தெய்வ வசனம் ஏற்று பறஞ்சு வந்திருக்கிறார். தேவனுடைய வசனத்தை நாம் எடுத்து ஆறு அலசராய் இருக்கிறதே. மௌனமாக இருக்காதீர்கள். நீங்களுடைய ஆதரம் அடைக்கிறதே. நீங்கள் வாய முடி இருக்காது. ஜீவிதத்தின் பிரதானப்பட்ட திவசமா. உங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான இடம் இது. இன்னு நீ ஆ சாத்தானை ஜெயிச்சால் என்றைக்குமாய் ஜெயிக்கும். இன்றைக்கு நீ பிசாசை ஜெயிப்பாய் என்று சொல்ல வாழ்க்கையில நீ என்றைக்கும் நீ ஜெயிப்பாய். ஹிருதயங்களை ஏல்பிச்சு கொடுத்தா. பரிசுத்தாவியானவருடைய ஹிருதயத்தை ஒப்புக்கொடுங்க. விசுவாசத்தோட வசனம் ஏற்று பறஞ்சா. விசுவாசத்தோட வசனத்தை அறிக்கை செய்யுங்க. எல்லா பிசாசின் கோட்டைகளும் தகரட்டு. பிசாசின் வல்லமை தகரணும். எல்லா பாபேலின் சங்கலங்களும் அறியட்டு. பாபேலின் சங்கலைகள் அறுந்து விழட்டு. எல்லா எரிகோவும் இடியட்டு. எல்லா எரிகோவின் வல்லமை கோட்டைகள் இயேசு ஜீவிக்கிறவன் நான் ஜீவிக்கிறேன். இயேசு ஜீவிக்கிறாகவே நானும் ஜீவிக்கிறேன். இயேசு ஜீவிக்கிறவன் நான் ஜீவிக்கிறேன். இயேசு ஜீவிக்கிறார் ஆகையால் நானும் ஜீவிக்கிறேன். பரிசுத்தாத்மாவின் ஹிருதயங்களை ஏல்பிச்சு கொடுத்தா. பரிசுத்தாவியான் ஹிருதயத்தை ஒப்புக்கொடுங்க. வசனம் ஏற்று பறஞ்சு கொண்டே இருக்கலாம். வசனத்தை அறிக்கை செய்து கொண்டே இயேசுவின் சாநித்தியம் பந்தலில் உண்டு. இயேசுவின் மகிமை சமூகம் பந்தலில் இருக்கு. யாக்கோபினை தொட்டது போல அநேகரே தூதன்மார் தொட்டு கொண்டிருக்கிறது. யாக்கோபை தொட்டது போல தேவ தூதர்கள் அநேகரை தொட்டு கொண்டிருக்கிறார்கள். இயேசு தொட்டது போல அநேகரை தொட்டு கொண்டிருக்கிறது. இயேசு தொட்டது போல அநேகரை தொடுகிறார். இயேசுவின் இரத்தம் நம்முடைய மத்தியே ஒழுகி எத்துணும். இயேசுவின் இரத்தம் இதோ நம்ம மத்தியிலே பாய்ந்து வந்து சார். பரிசுத்தாத்மாவு அனுகிரகம் மாறிடாதே
Hallelujah. கத்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசிக்கொண்டிருந்த அவருடைய வார்த்தைகளுக்காக நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதே கத்தருடைய சித்தமும் பிரியமாக இருக்கிறது. அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று கத்தர் நம்மோடு பேசின அவருடைய வார்த்தைகளுக்காக நாம் அவரை நன்றியோடு கூட நாம் ஸ்தோதரிப்போம். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. Praise the Lord, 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 praise the Lord. பரிசுத்த பேதுரு தன்னுடைய நிருபத்தில் நீங்கள் தீமைக்கு தீமையையும் உதாசீனத்திற்கு உதாசீனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அறிந்து அவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று சொன்னார். அதைத்தான் ஆரம்பத்திலேயும் கூட இந்த பிரசங்க வாக்கியமாக நாம் ஆசீர்வதிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நம்முடைய கர்த்தருடைய தாசனும் கூட நம்முடைய பந்தத்தில் எடுத்து சொன்னார். ஆம், கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக அழைத்திருக்கிறார். அந்த வெளிப்பாடு உங்களுக்கு எனக்கு இருக்குமேயானால் தீமை செய்கிறவர்கள், நம்மை உதாசீனப்படுத்துகிறவர்கள், அவர்களுக்கு பதிலுக்கு பதிலாக நாமும் தீமை செய்யவும் மாட்டோம், உதாசீனப்படுத்தவும் மாட்டோம். எப்பொழுது பதிலுக்கு பதில் தீமை செய்வோம், பதிலுக்கு பதில் அவர்களை உதாசீனப்படுத்துவோம், நம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அந்த வெளிப்பாடு இல்லாமல் போகும்போது கர்த்தர் கிருபையாய் உங்களை என்னையும் பாதுகாக்க வேண்டும். நாம் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக, மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டவர்கள். அந்த அழைப்பிலே நாம் நிலை நிற்கும்படியாக நமக்கு தீமை செய்கிறவர்களாக இருக்கட்டும், நமக்கு உதாசீனம் பண்ணுகிறவர்களாக இருக்கட்டும், அவர்களையும் ஆசீர்வதிக்கக்கூடியவர்களாய் காணப்பட நம்மை ஒப்பு கொடுத்து நாம் கர்த்தரை ஸ்தோதரிப்போம். Praise the Lord, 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 praise the Lord. ஆரோனும் அவனுடைய குமாரரும் மூன்று காரியங்களை இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்ல வேண்டும், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை குறித்து என்னாகும் ஆறாம் அதிகாரத்தில் உள்ள அந்த வசனங்களை இப்பொழுது நாம் அதை பிரசங்கிக்க கேட்டோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். முதலாவது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். தேவ ஜனத்துக்கு ஆரோனும் அவனுடைய குமாரரும் இந்த வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். தேவன் உன்னை ஆசீர்வதிக்கும் போது உனக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எந்தெந்த விதத்தில் பாதுகாப்பு இருக்கிறது என்பதை குறித்தும் கூட இன்றைக்கு தூதின் மூலமாக நாம் கேட்டோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். யாக்கோபு எல்லாவற்றையும் அந்த 20 வருட காலம் பிரயாசப்பட்டு எல்லாவற்றையும் சம்பாதித்து வைத்திருக்கிறான். இவன் திரும்ப அவையெல்லாம் எடுத்துக்கொண்டு அவன் திரும்ப தன்னுடைய கானானுக்கு அவன் புறப்பட்டு போகிறான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். ஆனால் அவனுடைய சகோதரனாய் ஏசா அவனுக்கு விரோதமாக 400 பேரோடு கூட வருகிறான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இருக்கிற எல்லாவற்றையும் அவன் எடுத்துக்கொள்ளும்படியாய் தன்னுடைய சகோதரனையும் அவனுடைய மனைவிகள் பிள்ளைகள் எல்லாரையும் கொன்று போட்டு எல்லாவற்றையும் அவன் இந்நாள் வரை பாடுபட்டு பிரயாசப்பட்டு சம்பாதித்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும்படியாக வருகிறான். ஆனால் கர்த்தர் தன்னை காக்கும்படியாக, கர்த்தர் தன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதை யாக்கோபு அறிந்திருந்தான். ஆகையினால் தான் தன்னை தனிமைப்படுத்தி இரவு முழுவதும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் தன்னை தாழ்த்தி ஜபம் பண்ணி கர்த்தாவே நீரனை ஆசீர்வதித்தொழுதே நான் விடமாட்டேன் ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதமாகிய பாவ மன்னிப்பு எனக்கு வேண்டும் ஆண்டவரே, எனக்கு இந்த பெயர் யாக்கோபு என்கிற பெயர் வேண்டாம், இனி நான் அப்படிப்பட்டவனாக நான் இருக்க வேண்டாம் ஆண்டவரே, உம்முடைய மகனாக, உம்முடைய மகளாக, உம்முடைய இளவரசனாக, இஸ்ரவேலனாக என்னை இஸ்ரவேலாக என்னை மாற்றிவிடும் ஆண்டவரே என்பதுதான் அவனுடைய ஜபமாக இருந்தது. ஆகினால் நம்முடைய ஜீவியத்தில் கர்த்தனமை ஆசீர்வதித்து காக்கும்படியாய் அவருடைய பரிசுத்த இரத்தத்தால் காக்கப்படுகிறோம் என்று ஒவ்வொரு காரியங்களாக சொல்லப்பட்டது. அவருடைய இரத்தத்தாலே காக்கப்படும்படியாய் ஒவ்வொரு நாளும் ஜீவியத்தை நாம் சுத்திகரித்துக் கொள்வோமாக. அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, நம்முடைய வாயின் வார்த்தைகளோ எண்ணங்களோ கிரிகள் நடக்கைகள் தவறுகள் வரலாம். நாம் பூர்ணப்பட்டவள் அல்ல, ஆனால் பூர்ணத்தை நோக்கி துரிதமாய் விரைவாக ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள். ஆகினால் எப்பொழுது நம்முடைய ஜீவியத்தில் சுத்திகரிப்பை பாதுகாத்து கொண்டு கர்த்தரால் பாதுகாக்கப்பட அந்த பாதுகாப்பாகி அந்த ஆசீர்வாதம் நம் யாவர் மேலும் இருக்கும்படியாக ஒப்பு கொடுத்து நாம் கர்த்தரை ஸ்தோதரிப்போம்.
Praise the Lord. இரண்டாவது கர்த்தர் தம்முடைய முகத்தை உண்மையில் பிரசன்னமாக்கி உண்மையில் கிருபையாக இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய கிருபையினால் நம்மை இந்த கூட்டத்தின் மூலமாக கர்த்தர் தன்னுடைய கிருபையின் ஊற்றை ஒன்று கூட கர்த்தர் அதை நிறைவும்படியாக அது ஒன்று கூட பொங்கி பிரகாவித்து வரும்படியாக கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறபடியினால் நாம் கர்த்தரை ஸ்தோதரிப்போம். Praise the Lord. கர்த்தர் தன்னுடைய முகத்தை உண்மையில் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானத்தை கட்டளையிட கடவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த சமாதானத்தின் காரியங்களாம் முதலாம் கூட்டத்தில் நாம் மிக தெளிவாக நாம் கேள்விப்பட்டோம். கர்த்தர் அந்த சமாதானத்தை எல்லாம் கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிற அப்படின்னால் நாம் கர்த்தரை ஸ்தோதரிப்போம். Praise the Lord. விதமாக அந்த மூன்று காரியங்களை ஆரோன் அவனுடைய குமாரன் ஜனத்தை நோக்கி சொல்லும் போது கர்த்தர் ஜனத்தை ஆசீர்வதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நானும் கூட அதற்கு முன்னாக ஜோசும் கூட அந்த காரியங்களை இப்படி சமூகத்தில் முக்குன்பாக எல்லாவற்றையும் சொன்னார்கள். அந்த காரியங்களின் முகாந்திரமாக அவைகளை நீங்க அந்த மூன்று காரியங்களை சொல்லி உங்களை ஆசீர்வதித்திருக்கிறபடினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை ஆவிக்குரிய பிரகாரமும் சரீர பிரகாரமும் எல்லாவற்றையும் தன்னை நிறைவே கட்டளிடுவார். அதற்காக நாம் ஆண்டவரை சோதரிப்போம். Praise the Lord. தம்முடைய வசனத்தை பேசும்படியாய் தம்முடைய தாசனை கர்த்தர் பலப்படுத்தி இருந்தபடியால் நாம் ஆண்டவரை நன்றியோடு கூட நாம் ஸ்தோதரிப்போம். Praise the Lord. திரியேக தேவனுக்கு எல்லா துதி கன மகிமையை தந்து நாம் அவரை ஸ்தோதரிப்போம். ஆசீர்வாதமாக்கி தந்துடைய நாள் சோத்ரம் சோத்ரம் ஆண்டவரே. கூட்டத்தின் துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் சமூகங்கள் மத்தியில் காணப்பட்டபடியினால் சோத்ரம் ஆண்டவரே சோத்ரம். பாட்டின் பகுதியெல்லாம் ஆசீர்வதித்து பாடி மகிழ்ந்து ஆவியிலே கழிவுற சந்தோஷப்பட உதவி செய்ய நாள் சோத்ரம். இந்த கூட்டத்துக்கு வரக்கூடியதான தேவனுடைய ஜனங்கள் புதிய ஆத்மாக்களை அப்படி சமூகத்தில் கூட்டி சேர்த்து அப்படியே நாள் சோத்ரம். தேசத்தில் கூடி வந்ததான ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஆலோசனைகளையும் சத்தியங்களையும் ஆவியானவர் வெளிப்படுத்தி கொடுத்த தயவுக்காக துதிக்கிற சோத்ரம் ஆண்டவரே. வசனங்களை கேட்பவர்களாய் மாத்திரல்ல, கேட்டதான வசனத்தின் படி கத்தாவை ஜீவிக்கவும் அதனுடைய எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் அனுக்கிரகம் செய்ய முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சோத்ரம். தேவன் தாமே தம்முடைய ஜனத்தை நீர் கத்தாவே ஆசீர்வதிக்க முடியாத கத்தாவே நீர் அழைத்து கொண்டு வந்திருக்கிற அப்படின்னால் உமக்கு சோத்ரம் ஆண்டவரே சோத்ரம். ஆசீர்வாதத்தை நாங்கள் சோதரிக்க முடியாத நீர் எங்களை அழைத்து இருக்கிறீர். ஆனப்படினால நாங்கள் மற்றவர்களை சபிக்காதபடி மற்றவர்களை நாங்களும் ஆசீர்வதிக்கிறவர்களாக காணப்பட உதவி செய்ய முடியாய் வேண்டிக் கொள்ளும் ஆண்டவரே சோத்ரம். உன் போக்கிலும் வரத்திலும் உன்னை ஆசீர்வப்பேன் சொன்னீர் ஆண்டவரே. அதுபோல கத்தாவே தேவனுடைய ஜனங்களுடைய போக்கையும் வரத்தையும் கையின் பிரயாசங்களை எல்லாம் நீர் ஆசீர்விக்க முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சோத்ரம். வழியிலே காக்கும்படி தூதர்களுக்கு கட்டளையிட முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சோத்ரம் ஆண்டவரே. யாக்கோபு தன் சகோதரனாகிய ஏசாவின் கத்தா ஏசாவுக்கு பயந்து அந்த சத்ருவின் வல்லமைக்கு தப்பும்படியாக இரவெல்லாம் போராடி ஜெபித்தான். நீரேனே ஆசிரியத்தாலோடைய நம்மை விட மாட்டேன் என்று அவன் ஜெபித்த போது கத்தாவே நீர் அவனை சத்ருவின் வல்லமைக்கு அந்த பயத்துக்கு விலக்கி அவனை பாதுகாத்து யாக்கோபை நீர் ஆசீர்வித்தீர் ஆண்டவரே சோத்ரம். அதுபோல தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாய் கிரீச்சரதான பல தீமையான வல்லமைகள் சத்ருவின் வல்லமைகள் கத்தாவை பயந்து கொண்டிருக்கதான் நம்முடைய பிள்ளைகளை இந்த இரவிலே நீர் விடுதலாக்கி ஆசீர்வதித்து நீ பாதுகாக்க முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சோத்ரம். நம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு பாதுகாப்பை தருகிறபடியினால் சோத்ரம். நம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு விடுதலையை தருகிறபடியினால் சோத்ரம் ஆண்டவரே. நம்முடைய ஆசீர்வாதமானது எங்களுக்கு சமாதானத்தை தருகிறபடியினால் சோத்ரம். பலனை தருகிறபடியினால் சோத்ரம். நம்முடைய ஆசீர்வாதமானது எங்களுக்கு சுகத்தை தருகிறபடியினால் சோத்ரம் ஆண்டவரே சோத்ரம். நம்முடைய எல்லா பரிசுத்தவான்களையும் நம்முடைய கரத்திலே வைத்து நீர் பாதுகாக்கிறபடியினால் உமக்கு சோத்ரம் ஆண்டவரே சோத்ரம். நம்முடைய இரத்தத்தினால் எங்களுக்கு ஒரு
பாதுகாப்பை தந்திருக்கிறபடியால் சோத்திரம். ஆடுகளை மேய்ப்பன் பாதுகாக்கிறவனமாய் நீங்களுக்கு நல்ல மேய்ப்பனாயிருந்து நீர் எங்களை பாதுகாக்கிறபடியால் சோத்திரம். தேவ தூதர்களை எங்களுக்கு பாதுகாப்பாக கொடுத்திருக்கிறபடியால் சோத்திரம். பரிசுத்த ஆவியானதாமே சத்தியின் வல்லமையிலிருந்து எங்களை விடுதலையாக்க முடியாய். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறபடியால் சோத்திரம். ஆண்டவரே சோத்திரம். காலை பீடம் தன் மகள் அக்ஸால் ஜெபித்தது போல ஆண்டவரே நீ பச்சலான எங்களுக்கு கத்தாவே ஆசீர்வாதங்களை தந்து உடைய ஜனத்தையும் எங்களையும் ஆசிரியக்க முடியாது ஜெபிக்கிறோம். யாபேசு ஜெபித்தது போல நீர் எங்களுடைய எல்லைகளெல்லாம் நீர் சாலமாக்கி நீர் எங்களை ஆசிரியக்க முடியாது ஜெபிக்கிறோம். வசனங்கிட்ட யாவரையும் நீர் ஆசீர்வதித்து அனுப்பும். சியோனிலிருந்து நீர் ஆசிரியக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தொடர்ந்து நடக்க பெற இன்னும் கூட்டங்களை எல்லாம் நீர் ஆசீர்வதியும் பொறுப்படும். இந்த தேசத்துக்கு ரட்சிப்பை கட்டிலிடும் ஆண்டவரே மசூத்திரம். எல்லா மனசும் ரட்சிக்கப்படும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையதும் நீ சித்தமுள்ளவராய் இருக்கிறீரே. அந்த சித்தத்தை இந்த நாளிலே நிறைவேற்ற முடியாது ஜெபிக்கிறோம். பேசுறதான பரிசுத்தவான்களுக்கு இதனை பலப்படுத்தினே இன்னும் தொடர்ந்து பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கிருபையின் வாசல் அடைபடுவதற்குள்ளாக இந்த அழைப்புக்கு ஒவ்வொருவரும் செவி கொடுத்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள சத்தியத்தை அறிந்து கொள்ள உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். உடைய வரியை நாளுக்கு அன்னைகளை எங்களையும் ஜனங்களையும் ஆயத்தப்படுத்தும். எல்லா துதிகன மகிமையெல்லாம் உமைக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. Praise the Lord, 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 praise. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்யோனிய ஐக்கியமும் காவலும் நம் அனைவரோடும் கூட எல்லா பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் கூட இருப்பதாக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.